MEP courses like HVAC, plumbing, firefighting, electrical, AutoCAD, Revit இந்த 6 கோர்சஸ் வந்து நம்ம வந்து MEP சிஸ்டம் டிசைனில் வந்து இருக்குது. ஸோ இப்போ இந்த 6 கோர்சஸும் வந்து நம்ம கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு ப்ராஜெக்ட் கம்பெனி இருக்குது. ஸோ அந்த ப்ராஜெக்ட் கம்பெனி என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிரியேஷன்ஸ் என்ஜினியரிங்கிற ப்ராஜெக்ட் கம்பெனி இருக்குது. ஸோ நம்ம அந்த கிரியேஷன்ஸ் என்ஜினியரிங் ப்ராஜெக்ட் கம்பெனியில் நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம்னு கேட்டிங்கன்னா எல்லா கைண்ட் ஆஃப் MEP டிசைன்ஸ், அதாவது இப்போ நீங்கள் படிக்கணும்னு நினைக்கிறோம் இல்லையா, அந்த MEP டிசைனையும் அதுக்கான ஷாப் ட்ராயிங்னா இன்ஸ்டாலேஷனுக்கு ஷாப் ட்ராயிங் வச்சு தான் வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணுவாங்க. ஸோ அந்த ட்ராயிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கல்ஃப் கண்ட்ரி, USA, நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா இந்த மாதிரி கண்ட்ரீஸ்க்கு மட்டும் ப்ராஜெக்ட் பண்ணி தரக்கூடிய கம்பெனி. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு 400+ ப்ராஜெக்ட்ஸ் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிருக்கோம். இதில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹை லெவல் ப்ராஜெக்ட்ஸ் தான். தட் மீன்ஸ் ஹிஸ்டாரிக்கல் ரெக்கார்டட் ப்ராஜெக்ட்ஸ் நிறைய இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளது 90% ஆப்ரேஷன்ஸ் எல்லாமே எங்கன்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக கல்ஃபில் தான் நம்மளுடைய ஆப்ரேஷன்ஸ். ஓகேவா? அதுக்கப்புறம் ஒரு 10% மட்டும்தான் அதர் கண்ட்ரிஸ் லைக் சிங்கப்பூர், மலேசியா, அப்புறம் வந்து ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, அப்புறம் US ப்ராஜெக்ட்ஸு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 10% ஆப்ரேஷன்ஸ் தான். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒர்க் பண்ண ஹிஸ்டாரிக்கல் ப்ராஜெக்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான ப்ராஜெக்ட்ஸ்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நாடல் சபா, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாம் ஜுமேரியா, மஸ்கட் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு, அப்புறம் வந்து புஜ் கலிஃபாவில் வந்து லாஸ்ட் ஒரே ஒரு சர்வீஸ் HVACயோட ஷாப் ட்ராயிங் ஒர்க்ஸ் வந்து கிடைச்சிருந்தது. ஸோ இப்போ இந்த மாதிரி வந்து ஒரு பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ஸ் வந்து நிறையா இருக்குது. ஸோ சொன்னோன்னே டப்புன்னு தெரியக்கூடிய ப்ராஜெக்ட்ஸ் மட்டும்தான் இங்கே வந்து எழுதியிருக்கு. ஸோ இதுதான் வந்து ஆக்சுவலாக கிரியேஷன்ஸ் என்ஜினியரிங்ன்ற கம்பெனி வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக உங்களுக்கு வந்து அகாடமியில் வந்து எல்லாமே இங்கே வந்து லைவ் ப்ராஜெக்ட் ட்ரைனிங் தான். லைவ் ப்ராஜெக்ட் ட்ரைனிங்னா நாங்கள் எதை மீன் பண்ணுறோன்னா எங்களுடைய ரியல் டைம் ப்ராஜெக்டில் தான் உங்களுக்கு வந்து அந்த ட்ரைனிங்ஸே வந்து போயிட்டுருக்கும். ஸோ இப்போ இதனால் உங்களுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு 100% ரியாலிட்டி ஓரியன்டாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க முடியும். மோஸ்ட்லி எல்லாருக்கும் வந்து இருக்கக்கூடிய பிரச்சனைனா ஜஸ்ட்டு போர்டில் நடத்திட்டு போயிடுவாங்க. இங்கே அந்த மாதிரி இருக்காது. நீங்கள் வந்து எங்களுடைய ரியல் டைம் ப்ராஜெக்ட்ஸில் ஒர்க் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து ஒரு ப்ராஜெக்ட் எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், எப்படி முடிக்கணும், அப்புறம் எப்படி நடுவில் இருக்கக்கூடிய ப்ராப்ளத்தெல்லாம் சார்ட் அவுட் பண்ணணும், இந்த எல்லா விஷயங்களும் ஈஸியாக உங்களுக்கு வந்து தெரிய வந்துடும். ஸோ இப்போ அதுதான் இதோடைய ஸ்பெஷாலிட்டியே. இங்கே வந்து நியர்பை வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து ஒரு எல்லா கைண்ட் ஆஃப் ஊர்லேருந்து வந்து படிப்பாங்க. தமிழ்நாட்டிலேருந்தும், ஆந்திரா, கேரளா, கர்நாடகாலேருந்து வந்து படிச்சிருக்காங்க. நார்த் இந்தியாவிலேருந்து வந்து படிச்சிருக்காங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி நியர்பை ஒரு 1500 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இங்கே படிச்சிருக்காங்க. இது வந்து 8 வருஷமாக நாங்கள் 2014 இப்போ வரைக்கும் ரன் பண்ணிகிட்ருக்கோம். கண்டினியூஸாக ஒரு 5 இயர்ஸ் வந்து அவார்ட் வின்னிங் அகாடமியாகவும் இருந்துகிட்ருக்கு. ஸோ இதுதான் கிரியேஷன்ஸ் இன்ஜினியரிங் அகாடமியோட டீட்டெயில்ஸ். அதுக்கடுத்து இப்போ அபவுட் ஹோஸ்ட். இப்போ என்னை பற்றி சொல்லணும் அப்படின்னா என் நேம் வந்து கிருஷ்ணன் மது. என்னுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணன் மது. நீங்கள் லிங்க்டின், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலேயுமே இருக்கும். ஃபாலோ பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம். ஏதாவது கெரியர் ரிலேட்டட் டவுட்ஸ் இருந்தாலும் என்னை வந்து நீங்கள் ரீச் பண்ணலாம். சரியா? ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்லலாம் கிறிஸ் சென்னை அப்படின்ற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு டிப்ளமோ அண்ட் BE கம்ப்ளீட்டட் கேண்டிடேட். நான் வந்து என்னுடைய ஸ்பெஷலைசேஷன் பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் தான் நான் வந்து பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃப்ரம் த ஸ்டார்ட் டு எண்ட் அப் டு டில் நவ் ஃபுல்லாகவே கல்ஃப் ப்ராஜெக்ட்ஸை மட்டுமே லீட் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு பர்சன். அதுக்கப்புறம் வந்து இந்த சின்ன சின்ன ப்ராஜெக்ட்ஸ் அந்த ஒரு 10% சொன்னோம் இல்லையா, US, ஆஸ்திரேலியா, அதை நாங்கள் அவ்வளோவா கன்சிடர் பண்ணுறதில்ல. ஏன்னா அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 வீக் ஒரு 20 days ஒர்க் மாதிரி தான் இருக்கும். பட் ஆனால் பே அவுட் பார்த்தீங்கன்னா கம்பேரிட்டிவ்லி கல்ஃபை விட நல்லா தான் டீசெண்டாக தான் இருக்கும். பட் இருந்தாலும் கல்ஃபை பொறுத்த வரைக்கும் குவான்டிட்டி வந்து அதிகமாக இருக்கும், ப்ராஜெக்ட்ஸோடைய குவான்டிட்டி. ஸோ அதனால் நாங்கள் அதை தான் ஃபஸ்ட் ஃபோக்கஸ் பண்ணுறோம். நியர்பை நான் வந்து ஒரு 1100 ஸ்டூடெண்ட்ஸை வந்து ஒரு பாஸ்ட் 12 இயர்ஸாக எனக்கு இந்த ஃபீல்டில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஸோ இந்த 12 இயர்ஸில் வந்து நாங்கள் வந்து இவ்வளோ பேர் வந்து நான் வந்து இண்டிபெண்ட்டாக ஒரு ட்ரெயின் பண்ணியிருக்கிறது வந்து நியர்பை 1100 பர்சன் வந்து ட்ரெயின் பண்ணியிருக்கோம். சரியா? ஸோ இப்போ நம்ம இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரியை பற்றி நம்ம சொல்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பில்டிங்ஸை வந்து டைப் கேட்டகரி வைஸில் பிரிப்பாங்க. அதில் வந்து ரெசிடென்ஷியல், கமர்ஷியல், ஹாஸ்பிட்டல், ஏர்போர்ட்டு, ஷாப்பிங் மால், எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன், இந்த மாதிரி வந்து வேரியஸ் செக்மெண்ட் ஆஃப் பில்டிங் இருக்குது. எந்த பில்டிங்காக இருந்தாலும் இந்த MEP சிஸ்டம் மேண்டட்ரி. அந்த MEPயில் HVACன்றது ஒரு ஒன் ஆஃப் தி பார்ட்டு தான். ஓகேவா? MEPனா என்னன்னு கேட்டிங்கன்னா மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல், ப்ளம்பிங், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம MEPன்னு தான் சொல்லுவோம். இன்னொருத்தர் அட்மிட்டாக இருக்காரு. இது எல்லாமே நம்ம வந்து MEPன்னு தான் நம்ம சொல்லுவோம். ஓகேவா? அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த MEPக்குள்ளே ஃபயர் ஃபைட்டிங் வந்து ப்ளம்பிங் கேட்டகரியில் இதுக்கு முன்னாடி இருந்தது. பட் ஆக்சுவலாக அதை வந்து ஒரு தனி சர்வீஸாக செக்ரிகேட் பண்ணி
ஃபயர் ப்ரொடெக்ஷன் ஆர் ஃபயர் ஃபைட்டிங் சிஸ்டம். அது பேஸ்ட் ஆன் சிச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி பேர் வந்து மாறும். ஸோ அந்த மாதிரி பிரிச்சுட்டாங்க. இப்போ அதை வந்து எம்இபிஎஃப் சிஸ்டம்னு கூட சொல்லலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனில் வந்து வேரியஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கும். வேரியஸ் டிபார்ட்மெண்ட்லாம் அப்படி சொல்லலாம். ஒரு ஆர்கிடெக்ட் டிபார்ட்மெண்ட் இருப்பாங்க, சரியா, ஒரு ஸ்ட்ரக்சரல் டிபார்ட்மெண்ட் இருப்பாங்க, இன்டீரியர் டிசைனிங், பெயிண்டிங், அப்புறம் வந்து எலிவேட்ரு. ஸோ இந்த மாதிரி தனித்தனியாக ஒரு ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு பல பேர் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் ஒருங்கிணைஞ்சால் தான் ஒரு பில்டிங் வந்து கம்ப்ளீட் ஆகும். அதில் இருக்கக்கூடிய ஒரு ஒன் ஆஃப் தி ப்ரைம் பார்ட் வந்து நம்மளுடைய எம்இபி. நம்மளோட எம்இபி சிஸ்டம் வந்து இட்ஸ் பியூர்லி எதுக்காக யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கம்ஃபர்டபிலிட்டிக்காகவும் வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் பேசிக் ஒரு சர்வைவலுக்காகவும் பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ அதனால் இந்த சிஸ்டம் இல்லாமல் அது எவ்வளோ ஆடம்பரமாக கட்டின பில்டிங்காக இருந்தாலுமே அந்த பில்டிங்கில் அவங்களால குடி போக முடியாது. ஸோ அதனால் எம்இபி வந்து ஒரு மேண்டட்டரி சிஸ்டமாக தான் வந்து இருக்கும். சரியா? இப்போ இந்த எம்இபி சிஸ்டம் நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு 4 பிரிவாக வந்து பிரிப்பாங்க. இது வந்து பில்டிங் கோர்சஸ்ன்னு நம்ம சொல்லுவோம். அடுத்து பில்டிங் கேட்டகரி, அதாவது நம்ம கோர்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்லணும்னா 4 செப்பரேட் கோர்சஸாக இருக்கும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்விஏசி, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல், மூணாவது வந்து ப்ளம்பிங், நாலாவது ஃபயர் ஃபைட்டிங். இந்த எம் ஃபார் மெக்கானிக்கல்னு சொன்னோம் இல்லையா, அந்த எம் ஃபார் மெக்கானிக்கலில் தான் இந்த ஹெச்விஏசின்றது இருக்குது. அது ஏன் வந்து அதை மெக்கானிக்கல் அப்படின்னு சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் தெரிஞ்சிருக்கும். நீங்கள் காலேஜில் வந்து தெர்மல் இன்ஜினியரிங், தெர்மோடைனமிக்ஸ், ஹீட் அண்ட் மாஸ் ட்ரான்ஸ்ஃபர், ஃப்ளூயிட் மெக்கானிக்ஸ், என்ஜினியரிங் கிராஃபிக்ஸ், இந்த மாதிரி ஒரு 5 சப்ஜெக்ட்ஸ் வந்து படிச்சிருப்பீங்க. இந்த 5 சப்ஜெக்டோடைய கலவை தான் இந்த ஹெச்விஏசி. ஹெச்விஏசின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா ஹீட்டிங், வென்டிலேஷன் அண்ட் ஏர் கண்டிஷனிங் சிஸ்டம்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு மனுஷன் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கிறதுக்கான முக்கியமான இதுவாகவும், தென் வாழ்கிறதுக்கு அதிகமாக முக்கியமாக பயன்படக்கூடிய அந்த வென்டிலேஷன் ஃபெசிலிட்டிஸும் இந்த இடத்துலேருந்து தான் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். வென்டிலேஷன்னா உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா, உங்கள் வீட்டில் ஒரு ஜன்னல் இருக்கு இல்லையா, ஜன்னல் எதுக்காக வச்சுருக்கோம்? வெளியில் இருக்க காற்று உள்ளே வரதுக்கும், உள்ளே இருக்க காற்று வெளியேறதுக்கும். அப்படி இருந்தால் தான் இந்த ப்ரீத்திங் வந்து ப்ராப்பராக பண்ண முடியும். ஸோ அந்த பர்பஸ்க்காக மட்டுமே இந்த ஹெச்விஏசி சிஸ்டம் வந்து உருவாக்கப்படுது. அதில் ஒரு ஒன் ஆஃப் தி ப்ராசஸ் வந்து வென்டிலேஷன். ஆக்சுவலாக அது 3ஆக பிரியும். ஹீட்டிங்கிறது ஒரு தனி சப்ஜெக்ட், ஏர் கண்டிஷனிங்கிறது ஒரு தனி சப்ஜெக்ட், வென்டிலேஷன்றது ஒரு தனி சப்ஜெக்ட். பட் இதோடைய காம்போ தான் நம்ம ஹெச்விஏசின்றோம். கல்ஃப்லையும் சரி, மற்ற கண்ட்ரிலையும் சரி, இதோடைய தேவை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவியாக இருக்கும். சரியா? ஸோ ஹெச்விஏசி பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ ஒன்றுமே வேணாம், ஜஸ்ட் கூகுளில் ஹெச்விஏசி வேக்கன்சிஸ் இன் சென்னை, கத்தார், துபாய், சவுதி, ஒமான், குவைத், எந்த கண்ட்ரி வேணால் போடுங்க, யூஎஸ், ஆஸ்திரேலியா, உங்களுக்கு ஹெச்விஏசியோட டிமாண்ட் வந்து அந்த அளவுக்கு இருக்கும். பட் ஏன் இது வந்து அந்த அளவுக்கு தெரியல அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரே விஷயம், அவேர்னஸ் கிடையாது. இப்போ நீங்கள் ஒரு கிளாஸில் ஒரு 60 பீப்புள் படிக்கிறீங்கன்னா 6 பேருக்கு இது தெரிஞ்சாலே பெரிய விஷயமா தான் இருக்கும். நிறைய பேருக்கு பைப்பிங்னு கேள்விப்பட்டிருப்பாங்க. பட் ஆனால் ஹெச்விஏசி, அதாவது இந்த எம்இபி சிஸ்டம்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோவா யாருக்கும் தெரியாது. இப்போ நம்ம காலேஜ் முடித்தா நம்மளுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ எல்லாமே எப்படி இருக்குன்னா, ஒரு ப்ரொடக்ஷன் குவாலிட்டி இந்த மாதிரியான செக்மெண்ட் தான் ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணுவோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 வேக்கன்சி இருக்குன்னா ஒரு 1,00,000 பீப்புள் பக்கம் போய் க்யூவில் வெயிட் பண்ணுவாங்க. பட் இங்கே ஒரு 1000 வேக்கன்சி இருக்குன்னா ஒரு 100 பீப்புள் கூட போய் அப்ளை பண்ணுறது கிடையாது. ஸோ அதுதான் இதோட முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இதில் டிமாண்ட் ரொம்ப அதிகம். பத்தாக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு 1 to 2 இயர் மட்டும்தான் ஸ்ட்ரகிள் இருக்கும். ஒன்ஸ் அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு 3 இயர் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் ஆச்சுன்னா டெசிக்னேஷனும் சரி, சேலரி பேக்கேஜும் சரி ஹெவியாக இருக்கும். ஸோ அதனால் வந்து இது வந்து ஒரு ரொம்ப ப்ரைம் ரோலாக இருக்கும். சரியா? அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல். எந்த ஒரு பில்டிங்காக இருந்தாலும் சரி, நம்மளோட எலக்ட்ரிக்கல் சிஸ்டம் வந்து ரொம்ப எசென்ஷியலாக இருக்கும். இப்போ உங்களுக்கு ஈஸியாக சொல்லணும்னா, நீங்கள் பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ஸ் பார்க்காம உங்கள் வீடு அளவுக்கு மட்டும் நம்ம பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னா, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த லைட்டிங், உங்கள் டிவிக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய பவர் சப்ளை, இந்த மாதிரி எல்லா எக்யூப்மெண்ட்ஸ் கொடுக்கக்கூடிய பவர் சப்ளை, இது எல்லாமே அதில் தான் இருக்கும். இதே நீங்கள் பெரிய பில்டிங்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, லைட்டிங் சொல்லுவாங்க. அதாவது பில்டிங்க்கு தேவையான டோட்டல் லைட்டிங். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சிசிடிவி செக்யூரிட்டி சிஸ்டம், பவர், அதாவது நீங்கள் பவர் சப்ளை ப்ரொவைட் பண்ணுறீங்களா அது. அப்புறம் வந்து இந்த உங்களுக்கு வந்து அந்த எமர்ஜென்சி சிஸ்டம்ஸ் இருக்கு இல்லையா, உங்களுக்கு லைட்னிங் இந்த மாதிரி சிஸ்டம்லாம் இருக்குல்ல, எமர்ஜென்சி லைட் இந்த மாதிரியான விஷயங்கள். அதுக்கப்புறம் வந்து ட்ரே ட்ராங்கிங், இந்த பவர் கேபிள்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போகக்கூடிய சர்வீஸ் பேர் ட்ரே அண்ட் ட்ராங்கிங்னு சொல்லுவாங்க. சிசிடிவி ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும் இல்லையா, இந்த மாதிரி சர்வேலன்ஸ்க்காக பண்ணுவாங்க, செக்யூரிட்டி சிஸ்டம். அடுத்து வந்து எஸ்எம்டிவி, இந்த டிவி சிஸ்டம்ஸ் எல்லாமே அதில் கனெக்ட் ஆகிருக்கும். அதுக்கப்புறம் ஃபயர் அலாரம்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு ஃபயர் ஆக போகுதுன்னா, ஃபயர் ஆக போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு அலாரம் வந்து ரிங் ஆகும். ஸோ இப்போ இந்த அலாரம் சிஸ்டம் அதில் தான் இருக்கும். அப்புறம் இந்த ஃபயர் வந்து ஃபயருக்கு வந்து கிரியேட் ஆகக்கூடிய இந்த ஹீட் அண்ட் ஸ்மோக் டிடெக்டர்ஸ்,
இந்த 2 விஷயங்களுமே கூட பார்த்தீங்கன்னா, அந்த இதுலயே தான் உங்களுக்கு எலக்ட்ரிக்கல்ல தான் இருக்கும். ஸோ, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, பிளம்பிங் வந்து உங்களுக்கு வந்து 3 செக்மெண்ட்டா பிரியும். வாட்டர் சப்ளை சிஸ்டம், ட்ரைனேஜ் சிஸ்டம், எல்பிஜி சிஸ்டம்னு 3ஆ பிரிப்பாங்க. இப்ப நம்மளுடைய இந்த வீடு இருக்கு இல்லையா? வீடுங்களுக்கு வந்து இந்த டாய்லெட் அண்ட் கிச்சன்லாம் இருக்கும். ஸோ, இப்ப இந்த டாய்லெட் அண்ட் கிச்சனுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து தண்ணி வந்து ப்ரொவைட் பண்றோம் இல்லையா? அந்த சானிட்டரி ஃபிக்சர்ஸ்க்கு. ஸோ, அது எல்லாமே வந்து உங்களுக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, வாட்டர் சப்ளை சிஸ்டம்னு நம்ம வந்து சொல்லுவோம். இதே ட்ரைனேஜ் சிஸ்டம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த யூஸ் பண்ண சானிட்டரி ஃபிக்சர்ஸ் இருக்கு இல்லையா? அதுலேருந்து வெளியேறக்கூடிய கழிவு நீர்கள் இருக்குல்ல, இந்த கழிவு நீர் எல்லாமே நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ட்ரைனேஜ்ன்ற சிஸ்டம் வழியா தான் வெளியில கொண்டு போயிட்டு செப்டிக் டேங்க்லயோ இல்ல முனிசிபாலிட்டி போயிட்டு இருக்கக்கூடிய அந்த ட்ரெயின் பாயிண்ட்லயோ நம்ம வந்து கனெக்ட் பண்ணுவோம். அப்புறம் எல்பிஜி பார்த்தீங்கன்னா, இந்த ரெசிடென்ஷியல், அப்புறம் ரெஸ்டாரண்ட், அப்புறம் வந்து இந்த ஸ்நாக்ஸ் அண்ட் குக்கிங் ஐட்டம் ஃபேக்டரிஸ்லாம் இருக்கு இல்லையா? அங்க வந்து பார்த்தீங்கன்னா, சமைக்கிறதுக்கு வந்து எல்பிஜி கேஸ் வந்து பயன்படுத்துவாங்க இல்லையா? ஸோ, இப்போ அந்த சிஸ்டம் வந்து எல்பிஜி சொல்லுவாங்க. மோஸ்ட்லி இந்த எல்பிஜி வந்து ரெசிடென்ஷியலுக்கு மட்டும் வரதுனால பிளம்பிங்ல இத யூசுவலா சொல்றது கிடையாது. ஓகேவா? அடுத்து ஃபயர் ஃபைட்டிங் சிஸ்டம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபயர் ஃபைட்டிங் சிஸ்டத்த பொறுத்தவரைக்கும், நம்ம ஒரு பில்டிங்ல வந்து பில்டிங்கையும் பாதுகாக்கணும், பில்டிங்குள்ள இருக்க மனுஷங்களையும் பாதுகாக்கணும், அவங்களுடைய பொருட்களையும் பாதுகாக்கணும். அப்ப நம்ம என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஃபயர் புரொடெக்ஷன் சிஸ்டம் வந்து உங்களுக்கு ஒரு ஃபயர் ஆகப்போது, இல்ல ஆயிடுச்சு அப்படின்னா, உடனே எல்லாருக்கும் தகவல் குடுத்துரும். இந்த ஸ்மோக் டிடெக்டர், ஹீட் டிடெக்டர் என்ன பண்ணும்னா, ஸ்மோக் டிடெக்டர் வந்து எங்கேயாவது ஸ்மோக் வந்துச்சுன்னா, அத சென்ஸ் பண்ணி ஃபயர் அலாரத்த குடுத்துரும். பில்டிங்க வந்து அலர்ட் பண்ணிரும். சரியா? அதே சமயம் வந்து கண்ட்ரோல் பேனலுக்கு போயிட்டு, அந்த இன்கேஸ் ஃபயர் ஆயிருந்ததுன்னா, ஸ்ப்ரிங்க்லர் சிஸ்டத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா, அத ஆன் பண்ணி விட்டுரும். ஓகேவா? அதுக்கு ஏத்த மாதிரி உங்களுக்கு வந்து இதே சின்ன சின்ன ஃபயர்லாம் இருக்கு. அந்த ஒரு பர்ட்டிகுலர் ஏரியான்னு எக்ஸ்டிங்யூஷர்ஸ்லாம் வச்சிருப்பாங்க. ஸோ, அந்த எக்ஸ்டிங்யூஷர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு உடனே நீங்க ஒரு சிவப்பு கலர் சிலிண்டர் இருக்கும். நீங்க தியேட்டர், மால் எல்லாத்துலயும் பார்த்துருக்கலாம். அத எடுத்து நம்ம அடிக்கிறது வந்து எல்லாமே இந்த எக்ஸ்டிங்யூஷர் சிஸ்டம்னுவாங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபயர் ஹைட்ரன்ட் சிஸ்டம்னுவாங்க. பில்டிங்க்கு வெளியில வந்து பார்த்தீங்கன்னா, சின்ன அந்த போஸ்ட் ஆஃபீஸ் பாக்ஸ் மாரி குட்டி குட்டியா இருக்கும். அதுல வந்து வாட்டர் சப்ளை வரும். அத வந்து இந்த ஃபயர் பிரிகேடர் வராங்கல்ல, தீயணைப்பு வீரர்கள். அவங்க கிட்ட இருக்கக்கூடிய டயா 65 ஓஸ் எடுத்து அதில கனெக்ட் பண்ணி, நம்மளுக்கு பில்டிங் வெளியில இருக்கக்கூடிய நெருப்புகள வந்து அணைக்கிறதுக்கு அந்த சிஸ்டம் வந்து பயன்படும். இப்போ வந்து இங்க வந்து ஸ்ப்ரிங்க்லர்ன்றது ஒரு மேஜர் பார்ட்டா இருக்கும். ஒரு பில்டிங் வந்து 57 டிகிரி செல்சியஸ்லேருந்து நம்ம எவ்வளோ டெம்பரேச்சர் வேணும்னு நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த டெம்பரேச்சர் வந்துருச்சுன்னா, பல்ப் பிளாஸ்ட் ஆயி ஆட்டோமேட்டிக்கா அதில இருக்கக்கூடிய வாட்டர் வந்து ஸ்ப்ரே ஆயி என்டையர் ஃபயர வந்து அணைக்கும். ஸோ இதுதான் வந்து ஃபயர் ஃபைட்டிங் சிஸ்டம். இப்ப இந்தியால வந்து ஃபயர் ஃபைட்டிங் சிஸ்டம் வந்து 3 ஃப்ளோருக்கு மேல இருந்தா கட்டாயம் பண்ணியாகணும்னு ஒரு ரூல் இருக்கு. பட் இங்க கொஞ்சம் கரப்ஷன் இஷ்யூ அப்படின்லாம் இருக்கிறனால என்ன நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த அப்ரூவல்லாம் வாங்காமலே உட்டுர்றாங்க. அப்ப இந்தியால வந்து மோஸ்ட்லி நீங்க பார்க்கறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. இதே நீங்க ஒரு 7 ஃப்ளோர் அபார்ட்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா, கண்டிப்பா வந்து ஃபயர் ஹோஸ் சிஸ்டம்லாம் கண்டிப்பா உறுதியா வச்சிருந்திருப்பாங்க. அதே மாரி இப்ப இங்க சென்னை சில்க்ஸ்ன்னு ஒரு சென்னையில வந்து ஒரு துணிக்கடை எரிஞ்சு போன நியூஸ் ஒண்ணு நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு தெரியல. ஒரு 3 இயர்ஸ் பிஃபோர் இது நடந்துச்சு. இதுக்கு வந்து ப்ராப்பர் ஃபயர் ஃபைட்டிங் சிஸ்டம் இல்லாததுனால தான் அந்த ஒரு விஷயம் நடந்திருக்கு. இப்போ ஒரு அமெரிக்கன் கம்பெனில KFCலாம் பார்த்தீங்கன்னா, ஒரு ஃப்ளோரா இருந்தாலும் கட்டாயமா உங்களுக்கு வந்து ஃபயர் ஃபைட்டிங் சிஸ்டம் இல்லாம அவங்களுக்கு வந்து ஃப்ரான்சைசி கான்செப்ட்டே தரமாட்டாங்க. ஸோ, அதனால வந்து இந்த ஃபயர் ஃபைட்டிங் வந்து ரொம்ப எசென்ஷியல் ஃபார் லைஃப் சேஃப்டி. இது இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா, எந்த பில்டிங் இருக்கக்கூடாதுன்றது மத்த கண்ட்ரில காமனா இருக்கக்கூடிய ரூல். ஒரு சின்ன பேக்கரியா இருந்தா கூட அந்த இடத்துல கூட ஃபயர் ஃபைட்டிங்க்கான ப்ரொவிஷன்ஸ் வந்து கண்டிப்பா குடுத்துருக்கணும். ஏன்னா மனுஷங்களும் சரி, அவங்களுடைய பொருட்களும் சரி, அந்த பில்டிங்கும் சரி, ரொம்ப ஒரு நல்ல மதிப்புள்ள பொருள் அது. அது ஒரு விலை மதிப்பே நம்ம அதுக்கு வந்து சொல்லவே முடியாது. இவ்வளோதான், அவ்வளோதான்ட்டுன்னு. அதனால அத புரொடெக்ட் பண்றதுக்காக இந்த சிஸ்டம் மேண்டேட்டரியா பயன்படுத்துவாங்க. சரியா? இந்த 4 சிஸ்டம் இல்லாம ஒரு பில்டிங் நீங்க எவ்வளோ ஆடம்பரமா கட்டியிருந்தாலும், அந்த பில்டிங்ல நீங்க குடி போக முடியாது. அதனால தான் இந்த ஃபீல்டு வந்து ரொம்ப எசென்ஷியல்னு நம்ம சொல்றோம். சரியா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, நாங்க வந்து என்னென்ன கோர்சஸ் ஆஃபர் பண்றோம்னு இப்ப சொல்லியிருந்தோம் இல்லையா உங்களுக்கு. இப்ப வந்து நாங்க வந்து HVAC கோர்சஸ் வந்து கண்டக்ட் பண்றோம். பிளம்பிங், ஃபயர் ஃபைட்டிங், எலக்ட்ரிக்கல், அதுக்கப்புறம் நம்ம 2Dல வரையறதுக்கு வந்து இன்ஜினியரிங் டிராயிங் வரையறதுக்கு AutoCAD பயன்படுத்துறோம். இன்கேஸ் 3Dன்னு பார்த்தீங்கன்னா, ரிவிட்ன்னு ஒரு சாஃப்ட்வேர் சொல்லுவாங்க. ஸோ அந்த சாஃப்ட்வேர் வந்து பயன்படுத்துறோம். இதே வந்து பார்த்தீங்கன்னா, அந்த யுஎஸ், யுகே அந்த சரவுண்டிங்ல வந்து AutoCADலயே ஒரு 3D வந்து இந்த பர்ட்டிகுலர் MEPக்காக விட்டிருந்தாங்க. அது பேர் AutoCAD MEPன்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து MEP வித் ஜாப் கோர்ஸ் கண்டக்ட் பண்றோம். இப்ப காலேஜ்ல நெறைய பேர் வந்து படிச்சுட்டு எனக்கு வந்து காலேஜ் வந்து எனக்கு வந்து பிளேஸ்மெண்ட் அரேஞ்ச் பண்ணி தரல அது இதுன்னு சொல்றாங்கல்ல. இங்க வந்து அந்த மாதிரி இல்ல.
வித் ஜாப் கோர்ஸ்னால் 6 மாதம் ஒரு கோர்ஸ் இருக்குது, 8 மாதம் கோர்ஸ் இருக்குது. இந்த கோர்ஸ் நீங்கள் ஃபுல் டைமில் தான் படிப்பீங்க, எதுவும் பார்ட் டைமில் இருக்காது. மண்டே டு சாட்டர்டே ஃபுல் டைமில் வருவீங்க. ஃபுல் ஹவர்ஸ் மார்னிங் 9 to 7 இருக்கும். கோர்ஸ் முடித்தோடனே இன்டர்வியூவே இல்லாமல் எங்களுடைய சொந்த ப்ராஜெக்ட் கம்பெனியான கிரியேஷன்ஸ் இன்ஜினியரிங்கில் இன்டர்வியூ இல்லாமல் நாங்கள் 100% ரெக்ரூட் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த கோர்சஸ் பேரை தான் நம்ம வந்து MEP வித் ஜாப் கோர்சஸ்ன்னு சொல்கிறோம். ஸோ இப்போ ஒரு மெக்கானிக்கலாக இருந்தாருன்னா அவர் HVAC, பிளம்பிங், ஃபயர் ஃபைட்டிங், ஆட்டோகேட் இது 4 சேர்ந்த பேக்கேஜ் வந்து படிப்பாங்க. இதே எலக்ட்ரிக்கலாக இருந்தாருன்னா எலக்ட்ரிக்கல், HVAC, பிளம்பிங் அண்ட் கேட் வந்து படிப்பாங்க. இது வந்து 6 மந்த் கோர்ஸ். இதே 8 மந்த் கோர்ஸாக இருந்துச்சுன்னா ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர் வந்து இந்த எலக்ட்ரிக்கலை தவிர்த்து HVAC, பிளம்பிங், ஃபயர் ஃபைட்டிங், ஆட்டோகேடு, ரிவிட்டு, அப்புறம் இந்த சாஃப்ட்வேர்ஸ்லாம் வராது. இந்த ஆட்டோகேட் MEPன்றது நீட் இருந்தால் மட்டும்தான் கேட்பாங்க. ஓகேவா? ரிவிட்டுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா கோஆர்டினேஷன், பில்டர்ஸ் ஒர்க்கு, அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து கிளைண்ட் அண்ட் வெண்டார் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம்னு இருக்குது. ஸோ இந்த 8 கோர்ஸை 8 மாதம் ஃபுல் டைமில் படிப்பாங்க. கோர்ஸ் முடிச்சோன்னா 100% வந்து நாங்கள் ஜாப் கொடுத்துட்றோம். சரியா? உங்களுக்கு ஜாப் ஓரியன்டாவோ இல்லை இப்போ எந்த டவுட் இருந்தாலோ இந்த வெபினார் ஒரு 30 மினிட்ஸில் முடிச்சுட்டு உங்களுக்கான டிஸ்கஷன் டைம் வந்து நான் கண்டிப்பாக அலாட் பண்ணுவேன். இந்த ஃபீல்டை பற்றியோ இல்லை கோர்ஸை பற்றியோ இல்லைனா வேறு எதை பற்றி வேணாலும் நீங்கள் டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ இப்போ அந்த டைம் வந்து உங்களுக்கு கிளியர் கட்டாக நீங்கள் என்ன கேள்வி கேட்டாலும் உங்களுக்கு வந்து நான் ரெஸ்பாண்ட் பண்ணுறேன். சரியா? ஸோ அதேமாரி ஆஃப்டர் த கான்வர்சேஷன் நம்ம வெபினாருக்கு அப்புறம் கூட என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர்லேருந்து தான் உங்கள் எல்லாருக்கும் இன்வைட் வந்திருக்கும். ஸோ அதுக்கு கூட நீங்கள் எனி டைம் வந்து பிங்க் பண்ணலாம். ஓகேவா? நீங்கள் கோர்ஸ் படித்தே ஆகணுன்ற இன்டென்ஷன்லாம் வேண்டாம். இந்த கோர்ஸை நீங்கள் எங்ககிட்ட படித்தாலும் சரி, வெளியில் எங்கே போய் படித்தாலும் சரி, இந்த கோர்ஸில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டதை பற்றி உங்ககிட்ட நான் டிஸ்கஸ் பண்ணுறேன். கட்டாயம் இதை படிங்க. எங்ககிட்ட வேணாம், வெளியில் கூட நீங்கள் போய் படிச்சுக்கோங்க. ஆனால் இதை படிக்கும்போது உங்களுக்கு கெரியரில் எவ்வளோ பெரிய டிஃப்ரென்சஸ் தெரியும் அப்படின்றத பற்றி மட்டும் உங்களுக்கு A to Z எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரியா? HVAC பற்றி ஆல்ரெடி இப்போ நான் உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணது தான். நம்ம வந்து அதை 3ஆக வந்து பிரிச்சுக்கலாம். ஹீட்டிங், வென்டிலேஷன் அண்ட் ஏர் கண்டிஷனிங் சிஸ்டம். ஸோ இப்போ இதை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து இன்டோர் அண்ட் அவுட்டோரில் இருக்கக்கூடிய ஒரு ஏர் சர்க்குலேஷனை நம்ம வந்து ப்ராப்பராக பண்ணி கொடுத்தா அது பேர் வந்து வென்டிலேஷன் சொல்லுவோம். ஹீட்டிங் சிஸ்டம்னா அப்படி என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம ஊரில் ஃபுல்லாக வந்து 6 மந்த்து சம்மர், 6 மந்த் இந்த வின்டர் அண்ட் ரெய்னி சீசன் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி தான் மற்ற கண்ட்ரிலையும் இருக்கும். மற்ற கண்ட்ரியில் இன்னும் கொஞ்சம் கூடவே இருக்கும். அவங்களுக்கு வந்து சில்லுன்னு காற்று கொடுக்கறத விட ஒரு வார்ம் ஏர் வந்து அவங்க வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து ஹீட்டிங் சிஸ்டத்தில் வந்து ஃபில்ஃபில்மெண்ட் செய்யப்படும். இப்போ கல்ஃப் மாதிரியான கண்ட்ரியில் பார்த்தீங்கன்னா 12 மந்த்துமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 மந்த் வரைக்குமாவது உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு டெம்பரேச்சர் வந்து ஹெவியாக இருக்கும். ஸோ இப்போ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணுறது எல்லாமே இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் உங்களுக்கு கூலிங் தான் வந்து நம்ம அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த கூலிங்கை தான் நம்ம வந்து ஏர் கண்டிஷனிங் சிஸ்டம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரியா? ஸோ இப்போ இதுதான் HVACயில் ஏன்னா HVAC பற்றி நான் இப்போ டிஸ்கஸ் பண்ணதுனால அதே விஷயத்தை தான் இங்கே நான் எழுதியும் இருக்கேன். ஸோ எப்பயுமே கண்டென்ட்டை விட நம்ம என்ன சொல்கிறோம் அதில் வந்து எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்றதை நான் கண்டென்ட்டாக கொடுத்துருக்கோம். மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. இது என்ன சப்ஜெக்ட்ஸில் இருந்தெல்லாம் வந்திருக்கு அப்படின்றத பற்றியும் இங்கே எழுதியிருக்கு. லைக் வந்து நம்ம வந்து தெர்மல் இன்ஜினியரிங், தெர்மோடைனமிக்ஸ், ஹீட் அண்ட் ட்ரான்ஸ்ஃபர், ஃப்ளூயிட் மெக்கானிக்ஸ், இன்ஜினியரிங் கிராஃபிக்ஸ்னு படிச்சிருக்கோம் இல்லையா? ஸோ அந்த எல்லா சப்ஜெக்ட்ஸோடைய கலவையிலேருந்து தான் இது வருது. இந்த HVAC சிஸ்டம் பண்ணலன்னா என்ன நடக்கும், பண்ணால் என்ன நடக்கும் அப்படின்றதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு கம்பெனியோட ஒரு டாப் CEOவாக இருக்கீங்கன்னு வச்சுப்போம். இப்போ நீங்கள் வந்து ஒரு முக்கியமான டெசிஷன்ஸ்லாம் நிறைய எடுக்கிறீங்கன்னு வச்சுப்போம். ஸோ இப்போ உங்களுடைய கிளைமேட்டும் சரி, உங்களுடைய சிச்சுவேஷனும் சரி கம்ஃபர்டபுளாக இருந்தால் தான் உங்களால் பாசிட்டிவான முடிவுகளை எடுக்க முடியும். இன்கேஸ் வேறு ஏதாவது வந்து உங்களுக்கு கொஞ்சம் எரிச்சலாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் பாட்டுன்னு ஏனோ தானோன்னு ஒரு முடிவு எடுப்பீங்க. எக்ஸாம்பிள் நேற்று வந்து இப்போ எங்கள் வீட்டில் வந்து ஒரு 10 ஹவர்ஸ் வந்து பவர் கட்டு நேற்று வந்து ஷட்டவுன்றதுனால. ஓகேவா? இந்த 10 ஹவர்ஸுமே சிடு சிடு சிடுன்னு தான் இருக்கிறோம். காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெயில், கரண்ட் இல்லை, ஒரு மாதிரி எரிச்சலாக இருக்குது. இந்த சிச்சுவேஷன்னால் அந்த ஒரு தாட் வருது. ஓகேவா? நம்மளுக்கு வியர்வை வந்துக்கிட்டே இருக்கும்போது நம்ம அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவோம். அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும்போது எந்த ஒரு டெசிஷன் எடுத்தாலுமே அந்த டெசிஷன் வந்து கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக மூவ் ஆகாது. ஸோ விரக்தியிலையோ இல்லை ஒரு வெறுப்புலையோ பண்ணுவோம். இதே ஒரு கம்ஃபர்ட்டாக ப்ரீஸியான ஒரு சிச்சுவேஷனில் நீங்கள் உட்காந்துட்டு இருக்கீங்கன்னா கூலாக தான் ஹேண்டில் பண்ணுவீங்க எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும். ஸோ இதுதான் சைக்காலஜிக்கலாக இருக்கக்கூடிய விஷயங்கள். இது வந்து ஹியூமனுடைய மோஸ்ட் கம்ஃபர்டபிலிட்டின்றதுனால இது வந்து ரொம்ப ஒரு ப்ரைம் சர்வீசஸாக எல்லா இடத்துலையும் பார்த்துட்ருக்காங்க. அதனால தான் HVAC சிஸ்டம்ஸ் வந்து நம்ம வந்து அதிகமாக கன்சியூம் பண்ணுறோம். இப்போ கல்ஃபில் அது லேபர் ஹவுஸாக இருந்தாலும் டாப் ஹவுஸாக இருந்தாலும் எல்லார் வீட்லேயும் ஏர் கண்டிஷனிங் இருக்கும். பேஸ்ட் ஆன் அது அவங்க சிச்சுவேஷன், தென் அவங்களுடைய கேட்டகிரியை பொறுத்து அவங்களுடைய கண்டிஷனிங் மெத்தடாலஜி இருக்கும். இப்போ சென்ட்ரலைஸ்டு ஏர் கண்டிஷனிங் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துக்கும் கொடுத்துட மாட்டாங்க. அதேமாதிரி சின்ன சின்ன விண்டோ ஏசி, ஸ்ப்ளிட் ஏசி எல்லாம் ஒரு சில இடத்துல லேபர் கேம்ப்லேயுமே அவங்க கொடுக்க தான் செய்வாங்க. பட் என்ன பார்த்தாலும்
அந்த ஏர் கண்டிஷனர்ன்றது கட்டாயமாக இருக்க தான் செய்யும். அது எனி வே ஆஃப் ஃபார்ம். ஸோ இப்போ இந்த ஒரு விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கட்டாயம் நம்ம பண்ணியே ஆகணும். முடிஞ்ச வரைக்கும் நம்ம எல்லா இடத்துலையுமே ஏர் கண்டிஷனிங் பண்ணுறதுக்கு நம்ம வந்து ஏதுவாக தான் இருக்கும் சிச்சுவேஷன். ஸோ இப்போ இதனால் மட்டுமே தான் நம்ம வந்து எல்லா பில்டிங் லைக் ரெசிடென்ஷியலாக இருக்கட்டும், கமர்ஷியலாக இருக்கட்டும், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலாக இருக்கட்டும், ஒரு மெட்ரோ, ஒரு ஏர்போர்ட், அப்புறம் ஒரு இண்டஸ்ட்ரி. ஸோ இண்டஸ்ட்ரியிலனா அட்மின் ஆஃபீஸஸ் இந்த மாதிரி இடங்கள்லாம் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த எல்லா இடத்தையுமே நம்ம என்ன சொல்கிறோன்னா ஏர் கண்டிஷனிங் பண்ணுறதுக்கு ஏதுவான இடமா தான் இருக்கும் அப்படின்றத நம்ம அங்கே வந்து சொல்கிறோம். சரியா? அடுத்து இதுக்கு நம்ம என்னென்ன ஸ்டாண்டர்ட்ஸ்லாம் ஹெச்விஏசிக்கு ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ எந்த ஒரு டிசைன் எடுத்துக்கிட்டிங்கனாலும் அதுக்குன்னு ஒரு கைட்லைன் இருக்கும், ஒரு கோட் ஆஃப் ஸ்டாண்டர்ட் இருக்கும். ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு டிப்ளமோ இல்லை பிஇயில் மெக்கானிக்கல் படிச்சிருந்தீங்கன்னா டிசைன் ஆஃப் மெஷின் எலமெண்ட்னு ஒரு சப்ஜெக்ட் இருந்திருக்கும். ஸோ இப்போ இந்த சப்ஜெக்டில் வந்து பிஎஸ்ஜி டேட்டா புக்குன்னு ஒரு புக்கை வந்து ஸ்டடி பண்ணியிருப்பீங்க. அதே மாதிரி தான் இங்கேயும் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு புக்கை வந்து ஸ்டடி பண்ணுறோம். இந்த ஹெச்விஏசியோட டிசைன் எல்லாத்துக்கும் நம்ம வந்து ஆஷ்ரேன்னு சொல்லுவாங்க, அமெரிக்கன் சொசைட்டி ஆஃப் ஹீட்டிங் ரெஃப்ரிஜரேஷன் அண்ட் ஏர் கண்டிஷனிங் என்ஜினியர்ஸ். இது வந்து ஒரு புக்கு. இந்த புக்கு என்ன பண்ணுதுன்னா அதோடைய கோட் ஆஃப் ஸ்டாண்டர்டு இதுதான் அப்படின்றத ஒரு நிர்ணயிக்கிறதுக்காக ஒரு புக்காக வச்சுருக்காங்க. இது வந்து அமெரிக்காவில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு ஸ்டாண்டர்டு. ஸோ இந்த ஸ்டாண்டர்டு என்ன சொல்லுன்னு பார்த்தீங்கன்னா ரெசிடென்ஷியலுக்கு எப்படி ஒர்க் பண்ணும், நான் ரெசிடென்ஷியலுக்கு இப்படி ஒர்க் பண்ணும், அவங்களோட கிளைமேட் கண்டிஷன் எப்படி இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஏ டு செட் ஃபுல் செட் ஆஃப் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்தையுமே இந்த ஆஷ்ரேயில் டிசைன் பண்ணுறதுக்கு நம்ம ரெஃபர் பண்ணுவோம். அடுத்து ஸ்மாக்னான்னு ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்குது. நான் உங்களுக்கு சொல்கிறது எல்லாமே இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட்ஸ் தான், எதுவுமே இந்தியன் ஸ்டாண்டர்ட் பற்றி பேசலை. இதே இந்தியன் ஸ்டாண்டர்ட்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆஷ்ரேயில் ஏ பதில் ஐ வந்து போட்டிருப்பாங்க. இஸ்ரே இந்தியன் ஸ்டாண்டர்ட் ஆஃப் ஹீட்டிங் ரெஃப்ரிஜரேஷன் அண்ட் ஏர் கண்டிஷனிங் இன்ஜினியர்ஸ். நான் ஏன் உங்களுக்கு இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட் பற்றி நான் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா வேர்ல்டில் நீங்கள் எங்கே போனாலுமே இந்த காமன் ஸ்டாண்டர்ட்ஸ் தான் 90% யூஸ் பண்ணுவாங்க. மீதி அந்த காமன் ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய ஒரு 10% வந்து அந்த முனிசிபாலிட்டி ரெக்யர்மெண்ட்காக அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் இருக்குமே தவிர்த்து மோஸ்ட்லி சேமாக தான் உங்களுக்கு இருக்கும். அடுத்து ஸ்மாக்னாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஷீட் மெட்டல் அண்ட் ஏர் கண்டிஷனிங் கான்ட்ராக்டர் நேஷனல் அசோசியேஷன். இப்போ நம்ம வந்து டக்டிங்லாம் ஃபேப்ரிகேட் பண்ணுறோம் இல்லையா, அதாவது எரெக்ஷனுக்கு கொண்டு போகிறோம் இல்லையா, அது இந்த இன்ஸ்டாலேஷன்ஸ் எல்லாத்தையுமே இந்த ஸ்மாக்னான்ற ஸ்டாண்டர்ட்ஸ்லேருந்து தான் அவங்க ரெஃபர் பண்ணி இன்ஸ்டாலேஷனுக்கு சப்போர்ட்டிவாக பண்ணுறாங்க, தென் ஃபேப்ரிகேட்டும் பண்ணுறாங்க. ஸோ இதுதான் வந்து ஹெச்விஏசியோட ஸ்டாண்டர்ட்ஸ்னு நம்ம வந்து மீன் பண்ணுறது. சரியா? அதுக்கப்புறம் இந்த ஹெச்விஏசியில் நம்ம வந்து என்னெல்லாம் இம்பார்ட்டண்டான டாபிக்ஸ் வந்து படிப்போம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே எழுதியிருக்கிறதெல்லாம் சிலபஸ் கிடையாது, சிலபஸில் இருக்கக்கூடிய ப்ரைமரி கீ பாயிண்ட்ஸ் தான். இந்த சிலபஸ்ன்றது ஜஸ்ட் வந்து ஒரு 21 மாடியூல்ஸ் இருக்கும். அது உங்களுக்கு ஒரு 30 கிளாஸஸ் வரைக்கும் கொடுக்கக்கூடியது. இங்கே வந்து நீங்கள் என்ன படிக்க போகிறீங்கன்ற இம்பார்ட்டண்டான விஷயத்தை பற்றி பேசுகிறதுக்கு தான் இந்த பாயிண்ட்ஸ் வந்து இங்கே எழுதியிருக்காங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டக்ட்டுன்னு வாங்க. டக்ட்டுன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா இப்போ உங்களுக்கு பைப்பு தெரியும், பைப் வந்து தண்ணியை ஒரு இடத்துலேருந்து, ஏதாவது ஒரு தண்ணி நான் மீன் பண்ணுற ஒரு ஃப்ளூயிடு ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு பாஸ் பண்ணுறதுக்கான ஒரு சின்ன காம்போனண்ட்டாக நம்ம வந்து பயன்படுத்திக்கிறோம். அதே மாதிரி காற்று இருக்குல்ல, ஏர், அந்த காற்றை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கடத்திட்டு போகிறதுக்காக நம்ம பயன்படுத்தக்கூடியது டக்ட்னு சொல்கிறோம். இது ரவுண்டாக இருக்கும், ரெக்டாங்குலராக இருக்கும், எலிப்டிக்கல் ஷேப்பில் இருக்கும். ஸோ இந்த 3 ஷேப்பில் நம்ம பொதுவாக அதிகமாக மேஜராக பயன்படுத்துகிறது ரெக்டாங்குலர் டக்ட்ஸ் தான் நம்ம வந்து அதிகமாக பயன்படுத்துகிறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏர் அவுட்லெட்டு. ஸோ ஏர் அவுட்லெட்டை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு இப்போ வந்து ஒரு ஹை ப்ரெஷர் காற்று வருது இல்லையா, இந்த ஏர் கண்டிஷனிங் காற்று, இதை வந்து ஈவனாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணி தரத்துக்காக நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா ஏர் அவுட்லெட்ஸ் வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் ஏர் ஹேண்ட்லிங் யூனிட்னு சொல்கிறாங்க. ஏர் ஹேண்ட்லிங் யூனிட்னா ஏஹெச்னு சொல்லலாம், இல்லைன்னா அந்த எக்யூப்மெண்ட்ஸோடைய பேரை சொல்லலாம். இப்போ என்ன கைண்ட் ஆஃப் எக்யூப்மெண்ட்ஸ்னால் நீங்கள் ஸ்ப்ளிட் ஏசி பார்த்துருப்பீங்க, விண்டோ ஏசி பார்த்துருப்பீங்க, இதெல்லாம் சின்ன சின்ன வெர்ஷன். இதுக்கு மேலெலாம் பார்த்தீங்கன்னா ஃபேன் காயில் யூனிட் இருக்குது, அதுக்கப்புறம் பேக்கேஜ் யூனிட் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து ஏஹெச்னு சொல்லுவாங்க, ஏர் ஹேண்ட்லிங் யூனிட் இருக்குது. ஸோ இதெல்லாம் என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ஸ்ப்ளிட் ஏசி நீங்கள் 2 to 2.5 டன் வரைக்கும் பார்த்துருக்கலாம். ஒரு 4 டன் 5 டன்லாம் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதாவது காற்றை வந்து நீங்கள் வந்து ஸ்ப்ளிட் ஏசின்றது உங்களுக்கு டக்ட் எதுவும் போட தேவையில்ல, அப்படியே எக்யூப்மெண்ட்டை ரூமில் வச்சுட்டிங்கன்னா அது பண்ணி நேராக த்ரோ பண்ணிகிட்டு இருக்கும். ஆனால் நான் சொல்கிற எக்யூப்மெண்ட்லாம் என்னென்னா டக்டட் சிஸ்டம். அதுக்கு வந்து இந்த எப்படி நம்ம மேலே டக்ட்டு சொன்னோம் இல்லையா, காற்றை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கடத்திட்டு போகிறதுக்கு, ஸோ அந்த மாதிரி ஒரு டக்ட்டு போட்டு நம்மளுக்கு எந்தெந்த ரூமுக்கெலாம் கனெக்ஷன் தேவைப்படுதோ ஒரு ரூமில் எக்யூப்மெண்ட் வச்சுட்டு 4 ரூமுக்கு ஏர் கண்டிஷனிங் பண்ணோன்னா நம்ம பண்ண முடியும்.
சரியா? இதை தான் நம்ம சென்ட்ரலைஸ்ட் ஏர் கண்டிஷனிங் நம்ம வந்து மீன் பண்ணுறோம். இதே ஸ்பிளிட் ஏசினா அந்த ரூம்னா அந்த ரூமுக்கு மட்டும்தான் வரும். நீங்கள் டோரை திறந்து விட்டால் பக்கத்து ரூமுக்கு காற்று போகிறதெல்லாம் செகண்டரி. மெயினாக ஒரு ரூமுக்கு எப்படி வந்து சப்ளை ஒர்க் ஆகுது அப்படின்றது தான். இங்கே வந்து நான் ஒரு டாய்லெட்டில் எக்யூப்மெண்ட்டை நான் வைக்கிறேன் அப்படின்னா, எனக்கு 4 பெட்ரூம் இருக்குன்னா 4 பெட்ரூமுக்கு ஒரு டக்ட் மூலயமா அங்கே போயிட்டு நான் வந்து சப்ளை வந்து ப்ரொவைட் பண்ணிக்க முடியும். ஸோ இதுதான் வந்து நம்ம ஏர் ஹேண்ட்லிங் யூனிட்ஸ்னு நம்ம சொல்கிறோம். அதுக்கப்புறம் ஃபேன்ஸ். இப்போ நம்ம வந்து ஃப்ளூயிடை வந்து ஹை ப்ரெஷரில் வந்து பில்ட் பண்ணுறதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம்னா பம்புன்றது யூஸ் பண்ணுறோம். பம்ப் எதுக்கு பயன்படுத்துகிறோம்? ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ஃப்ளூயிடை ஸ்பெசிஃபிக் ப்ரெஷர் அண்ட் வெலாசிட்டியில் நம்ம வந்து ட்ராவல் பண்ணுறதுக்காக பம்ப்ஸ் வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். அதேமாரி காற்றை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா நகர்த்தி கொண்டு போகிறதுக்காக ஸ்பெசிஃபிக் ப்ரெஷரில் நம்ம நகர்த்தி கொண்டு போகிறதுக்காக பயன்படுத்தக்கூடிய டிவைஸ் தான் நம்ம ஃபேன்ஸ்னு சொல்கிறோம். அங்கே தண்ணிக்கும் காற்றுக்கும் பெரிய வித்தியாசம் எதுவுமே கிடையாது. அதை ஹேண்டில் பண்ணுறதுக்கு இதை ஹேண்டில் பண்ணுறதுக்கும் பைப்பு, டக்ட்டு, பம்பு, ஃபேனு இப்படி தான் வந்து பிரிச்சிருக்காங்க. சரியா? அப்புறம் வந்து சில்டு வாட்டர் சிஸ்டம். ஒரு ஏர் கண்டிஷனிங்கை கூலிங்கான காற்று வரணும்னா நம்ம வந்து 2 விஷயம் வந்து மூலயமா அந்த கொண்டு வரலாம். ஒன்று, அந்த உங்களுக்கு தெரிஞ்ச கேஸுன்னு நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, ரெஃப்ரிஜரண்ட்டு. ஸோ அது மூலயமா பண்ணலாம். இல்லைன்னா குளிர்ந்த நீர் ஒரு 6 to 7 டிகிரி செல்சியஸில் ஒரு வாட்டரை வந்து நம்ம ஃப்ளோ பண்ணி அது முன்னாடி நம்ம ஒரு ஃபேனை வச்சு ப்ளோ பண்ணால் நம்மளுக்கு கூலிங்கான ஏர் வந்து கிடைக்கும். ஸோ இதை வந்து நம்ம வந்து சில்டு வாட்டர் சிஸ்டம் அப்புறம் வந்து ரெஃப்ரிஜரண்ட் சிஸ்டம்னு சொல்லுவோம். ஸோ அதில் வந்து சில்டு வாட்டருடைய பயன் வந்து இதுதான், ஒரு கூலிங் மீடியமாக அது செயல்பட்டு இருக்கு. இதே வந்து சில்லர் மூலயமா தான் வந்து கூலிங் கிரியேட் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. கூலிங் டவர்னு ஒன்று இருக்குது. நீங்கள் காலேஜில் வந்து படிச்சிருப்பீங்க. கூலிங் டவர் இண்டஸ்ட்ரியிலலாம் மோஸ்ட்லி வச்சுருப்பாங்க. ஒரு மேடை மாதிரி இருக்கும். மேலே வந்து ஒரு 3 ஃபேன் இருக்கும். தண்ணி வந்து அடுக்கடுக்காக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மேலேருந்து கீழே வரைக்கும் ஊற்றிட்டு இருக்கும். ஸோ தண்ணி வந்து பொதுவாக நம்ம ஹெச்விஏசி சிஸ்டத்துக்கு 6 to 7 டிகிரி செல்சியஸில் நம்ம இன்புட்டாக ப்ரொவைட் பண்ணணும். அதுக்கடுத்து வந்து சில்லருன்றது ஒரு எக்யூப்மெண்ட் காலேஜ் டேஸில் படிச்சிருப்பீங்க. ஸோ இங்கே வந்து ரெஃப்ரிஜரண்ட்டை தான் பயன்படுத்துகிறாங்க. ரெஃப்ரிஜரண்ட் மூலயமா நம்மளுக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு கூல் பண்ணி அந்த கூலிங் வாட்டரை நம்மளுக்கு ப்ரொவைட் பண்ணுது. ஹீட் எக்ஸ்சேஞ்சர் ஏன் நம்ம போட்டிருக்கோன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம ஊரில் எப்படி தண்ணி வந்து பார்த்திங்கன்னா குடிக்கிறதுக்கு வந்து கவர்மெண்ட் கொடுக்குது, முனிசிபாலிட்டி. அதே மாதிரி துபாயில் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் கூலிங் மெத்தட்னு சொல்லுவாங்க. டிஸ்ட்ரிக்ட் கூலிங் மெத்தட்னு என்னென்னா குளிர்ந்த நீரையே கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு சேல் பண்ணுவாங்க. சரியா? ஸோ அதுலேருந்து வரக்கூடியது வந்து நான் சொன்ன எக்யூப்மெண்ட்டுக்கு 6 to 7 டிகிரி தான் கொடுக்கணும்னு. பட் ஒரு 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேருந்து நம்மளுக்கு தண்ணி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் வேரி ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த டெம்பரேச்சரை நமக்கு வேணுன்ற டெம்பரேச்சர் மாதிரி மாற்றுறதுக்கு தான் வரக்கூடிய அந்த டிஸ்ட்ரிக்ட் கூலிங் லைனை கொண்டு போயிட்டு ஹீட் எக்ஸ்சேஞ்சரில் விட்டுருவாங்க. ஹீட் எக்ஸ்சேஞ்சர்லேருந்து ஒரு லைன் எடுத்து நம்மளோட பில்டிங்க்கு சப்ளை பண்ணுவாங்க. மறுபடியும் பில்டிங்கில் வந்து அந்த சில் வாட்டர் சப்ளை பண்ணி ரிட்டனாக திருப்பி ஹீட் எக்ஸ்சேஞ்சருக்குள்ளே வரும். ஹீட் எக்ஸ்சேஞ்சர்லேருந்து டிஸ்ட்ரிக்ட் கூலிங் மூலிமா மறுபடியும் முனிசிபாலிட்டிக்கு போகும். இந்த மாதிரி ரீசைக்கிளிங் ஆகிக்கிட்டே இருக்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிஸ்ட்ரிக்ட் கூலிங்க்கு வந்து சொல்லக்கூடிய ஒரு கான்செப்ட். அதுக்கு வந்து நம்ம பயன்படுத்துறது தான் இந்த ஹீட் எக்ஸ்சேஞ்சர்னு சொல்லுவோம். அடுத்து டேம்பர்ஸ்னு இருக்குது. நீங்கள் எப்படி ஃப்ளோவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அங்கே வால்வ் யூஸ் பண்ணுறோமோ அதை மாதிரி இங்கே ஏர் ஃப்ளோவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்ம என்ன யூஸ் பண்ணுறோம்னா டேம்பர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அங்கே வால்வு, இங்கே டேம்பர். அடுத்து இன்சுலேஷன். ஸோ இந்த இன்சுலேஷன் வந்து பார்த்தீங்கன்னா தெர்மல் கண்டக்டிவிட்டின்றது காலேஜ் டேஸில் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஈஸியாக புரிகிற மாதிரி சொல்லணும்னா ஒரு டீ கடையில் டீ மாஸ்டர் டீ ஆற்றி கொடுக்கும்போது அவர் மேலேயும் கீழேயும் ஆற்றுறாரு. ஏன் மேலேயும் கீழேயும் ஆற்றுறாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அட்மாஸ்பரிக் டெம்பரேச்சர் கூட உங்களுடைய மீடியம் ரெண்டும் மீட் ஆகும்போது டெம்பரேச்சர் வந்து எக்ஸ்சேஞ்ச் ஆகும். சரியா? ஸோ இப்போ இதனால் வந்து உங்களுடைய டெம்பரேச்சர் ரெடியூஸ் ஆகுது. அதுக்காக தான் அதை பயன்படுத்துகிறாங்க. இப்போ நான் வந்து ஒரு ஹாட் வாட்டரோ இல்லைனா ஒரு சில்டு வாட்டரோ நான் வந்து என்ன பண்ணுறேன்னா என்னோடய பைப்புக்கு பாஸ் பண்ணி அனுப்புகிறேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அட்மாஸ்பரிக் டெம்பரேச்சர்னால அதோடைய டெம்பரேச்சர் அது ரெடியூஸ் ஆகிடுச்சுன்னா என்னுடைய சிஸ்டம் ஃபெயிலியர் ஆயிரும். அப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு இன்சுலேஷன்ற ஒரு மீடியத்தை வந்து பயன்படுத்துகிறேன். இந்த பஞ்சு இந்த இதெல்லாம் பார்த்துருப்பீங்கல்ல, பைப்புக்கு மேலே வந்து ஓட்டுவாங்க. ஏசி இதுக்கெல்லாம் வந்து இந்த ஒரு பஞ்சு மாதிரி இருக்கும். அந்த ஸ்ப்ளிட் யூனிட்டுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் வச்சுருந்துருப்பாங்க. அவுட்டோர் யூனிட் டு இன்டோர் யூனிட்டுக்கு ஒரு பைப் போகும். அதை வந்து கவர் பண்ணுறதுக்காக மேலே வந்து ஒரு கோக் அந்த மாதிரிலாம் போட்டிருப்பாங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி பஞ்சை தான் நம்ம வந்து இன்சுலேஷன்னு சொல்கிறோம். இந்த இன்சுலேஷன் என்ன பண்ணோன்னா அட்மாஸ்பரிக் டெம்பரேச்சரையும் உள்ளே போயிட்டு இருக்கக்கூடிய கூலிங் டெம்பரேச்சரையும் ரெண்டுத்தையுமே டிஸ்டர்ப் பண்ணாமல் நடுவில் ஒரு ப்ரொடெக்ஷனாக இருந்து செயல்படும். ஸோ அதுதான் வந்து இன்சுலேஷன்னு நம்ம சொல்கிறோம். சரியா? அதுக்கப்புறம் வந்து எப்படி வந்து டிசைனில் வந்து தியரி பார்ட் இருக்குமோ அது மாதிரி கேல்குலேஷன் ரொம்ப எசென்ஷியல் இல்லையா?
நம்ம இந்த சப்ஜெக்டில் பார்க்க போகிற முக்கியமான கேல்குலேஷன்ஸ்லாம் என்னென்னு கேட்டிங்கன்னா கூலிங் லோட் கேல்குலேஷன். இதுதான் இருக்கிறதுலே ரொம்ப டாப் கேல்குலேஷன். இந்த கேல்குலேஷன் ஒரு 10லேருந்து 16 பேஜ் போகும் ஒரு ஒரு ரூமுக்கும் கணக்கு போடுறதுக்கு. அதை சிம்பிளாக வந்து தம்ப் ரூல்லேயே சொல்ல முடியும். ஆஸ் எ இன்ஜினியரிங் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அதுக்கு 10 to 16 பேஜஸ் வந்து கேல்குலேஷனுமே ப்ரொலாங் ஆகி போகும். நீங்கள் கேல்குலேஷன் வேணால் யோசிக்க வேணாம், பயப்பட தேவையில்ல. காலேஜில் இருக்க எஜுகேஷன் முறைக்கும் எங்களுக்கும் பல விதத்தில் வித்தியாசம் இருக்குது. நீங்கள் இங்கே எல்லாமே ரியல் டைமாக படிக்கிறதுனால உங்களுக்கு 100% ப்ராக்டிக்கல் கிளாஸஸாக தான் இங்கே கண்டக்ட் ஆகும். அப்போ உங்களுக்கு ஈஸியாக அது புரியும் விஷுவலாக நீங்கள் பார்க்குறப்ப. சரியா? ஸோ இந்த கூலிங் லோட் கேல்குலேஷன் எதுக்குன்னா, சிம்பிளாக உங்களுக்கு சுருக்கமாக சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் 1 டன் ஏசி கொடுங்கண்ணா 2 டன் ஏசி கொடுங்கண்ணான்னு கேட்குறீங்கள, அந்த டன்னுக்கு 1 டன் வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னீங்களே, அந்த கேல்குலேஷனை தான் நம்ம வந்து கூலிங் லோடு கேல்குலேஷன்னு சொல்கிறோம். இதுக்கு வந்து நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது. ஒரு ரூமை வந்து எந்தெந்த விதத்துலலாம் ஒரு ஹீட் வந்து அஃபெக்ட் ஆகி நம்மளுடைய தேவையான டெம்பரேச்சரை வந்து அது சாப்பிட்ருது அப்படின்றத கண்டுபிடிச்சி, எனக்கு எவ்வளோ டெம்பரேச்சர் இருந்தால் கம்ஃபர்டபுளாக இருக்கும், எவ்வளோ டன் ஆஃப் ரெஃப்ரிஜரேஷன் இருந்தால் கம்ஃபர்டபுளாக இருக்கும்ட்டுன்னு எல்லா லாஸ் வேல்யூ சம்மேஷன் பண்ணி நம்ம எக்ஸ்ட்ரா ப்ரொவைட் பண்ணக்கூடிய சிஸ்டம் தான் இந்த கூலிங் லோட் கேல்குலேஷன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இது வந்து எல்லோரும் ஹீட் லோடுன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக தப்பு. அது பேர் ஹீட் கெயின் கேல்குலேஷன் வரும், இல்லைனா கூலிங் லோட் கேல்குலேஷன்னு நம்ம சொல்லணும். ஏன்னா ஹீட் கெயின்னா எவ்வளோ ஹீட் வந்து அது கெயின் பண்ணியிருக்கு. ஒரு ரூமுக்கு பல விதத்தில் ரூஃபு, வாலு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பார்ட்டிஷன் வாலு, அதுக்கப்புறம் உள்ளே இருக்க ஹியூமன் எக்யூப்மெண்ட், இது மூலயமா உருவாகக்கூடிய சூடு இருக்குல்ல, வெப்பம், இதெல்லாம் எவ்வளோ கெயின் ஆகிருக்கு. அது கூட எக்ஸ்ட்ரா நம்ம என்ன வந்து கூலிங் டெம்பரேச்சர் கொடுத்தா அந்த பில்டிங் அந்த ரூம் வந்து பர்டிகுலராக கம்ஃபர்ட் ஜோனுக்கு வரும். இதெல்லாம் பண்ணுறதுனால தான் பேர் ஹீட் கெயின். நிறைய பேர் ஹீட் லோடுன்னு ஹீட் லோடுனா என்னென்னா, நான் சொன்னேன் இல்லையா, அந்த அதர் கண்ட்ரீஸ்க்கு வந்து வின்டர் டைமில் ஒரு வார்ம் ஏர் ப்ரொவைட் பண்ணுறாங்க இல்லையா, அதோடைய லோடை தான் நம்ம வந்து ஹீட் லோடுன்னு சொல்லுவோம். நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன மாதிரி கூலிங் லோடுன்றது ஒரு எசென்ஷியலான விஷயம். ஸோ ஒரு ஏர் கண்டிஷனிங்கில் நம்மளை கம்ஃபர்ட் ஜோனுக்கு வச்சுக்கிறதுக்காக அது பண்ணுவோம். நீங்கள் எல்லாரும் வீட்டில் ஏசி 16ல் வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ரொம்ப ஒரு தப்பான கான்செப்ட்டு. ஏசி எப்பயுமே 21 to 24 டிகிரி செல்சியஸில் தான் இருக்கணும். ஏன் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா, ரொம்ப கூலிங்குமே கம்ஃபர்டபிலிட்டி கொடுக்காது. இப்போ நான் ஒரு குளிரில் இருக்குது, எனக்கு பல் ஆடிட்டு இருக்கு, கை ஆடிட்டு இருக்குன்னா ஒன்றுமே யூஸ் இல்லைல்ல. கம்ஃபர்ட் ஜோன் என்னென்னா, ரொம்ப குளிரும் இருக்கக்கூடாது, ரொம்ப வெப்பமும் இருக்கக்கூடாது. இந்த கையில் இந்த முடியெலாம் இருக்கு இல்லையா, அந்த முடியில் இருக்கக்கூடிய அந்த இதிலேருந்து தான் அந்த வியர்வை துளிகள்லாம் வந்துட்டு இருக்கு. அந்த வியர்வை துளி வராத நீங்கள் எப்போ வந்து ஒரு ரிலாக்ஸ்டாக ஒரு எரிச்சலே இல்லாமல் வியர்வை ஸ்வெட் ஃபீல் எதுவுமே இல்லாமல் இருக்கீங்களோ, அதுதான் கம்ஃபர்டபிலிட்டின்னு வாங்களே தவிர்த்து ஓவர் கூலிங்கை போய்ட்டு யாருமே வந்து கம்ஃபர்டபிலிட்டின்னு சொல்ல மாட்டாங்க. ஓவர் ஹீட்டையும் யாரும் கம்ஃபர்டபிலிட்டின்னு சொல்ல மாட்டாங்க. ஸோ அதனால தான் 21 to 24 டிகிரி செல்சியஸ் வந்து மெயின்டைன் பண்ணணும். அப்புறம் ஏன் எக்யூப்மெண்ட்டில் 16 டிகிரி செல்சியஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எக்ஸாம்பிள் ஒரு ரூமில் வந்து நீங்கள் 4 பேர் இருக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருப்பீங்க. திடீர்னு ஒரு 2 ஃப்ரெண்ட்ஸ் எக்ஸ்ட்ரா வந்தாங்க அப்படின்னா அவங்களோட ஹீட்டோட ஜென்ரேஷன் அதிகமாக இருக்கும். அப்போ வந்து கொஞ்சம் நம்ம அதுக்காக போயிட்டு அந்த கவரேஜை தாண்டி நம்மளால் ஒரு எக்யூப்மெண்ட்டை வந்து பெர்ஃபார்ம் பண்ண சொல்ல முடியாது. அப்போ இந்த மாதிரி ரெடியூஸ் பண்ணும்போது உங்களுக்கு என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, ஓவர் கூலிங் கிடைக்கும். அந்த ஓவர் கூலிங் புதுசாக வந்த ஹீட்டை டேலி பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒரு கம்ஃபர்ட் ஜோனை வந்து க்ரியேட் பண்ணும். ஸோ அதுக்காக தான் அந்த ஒரு விஷயத்தை வந்து பண்ணுறாங்க. சரியா? அடுத்து இந்த டக் சைசிங், பைப்புக்கு எப்படி சைஸஸ் இருக்குது, 15 டயா 20 டயா, இது இவ்வளோ ஃப்ளோ வந்தால் இந்த டயா நம்ம கேல்குலேட் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் நான் டக்ட்டு சொன்னேன். அந்த டக்ட்டுக்கு வந்து இவ்வளோ ஏர் ஃப்ளோ கனெக்ட் ஆகிருந்துச்சுன்னா இவ்வளோ ஏர் ஃப்ளோக்கு வந்து இவ்வளோ டக் சைஸ் இருக்கணுன்ற அந்த ஒரு சைசிங் கேல்குலேஷன் தான் டக் சைசிங் நம்ம சொல்கிறது. அடுத்து லாபி ப்ரெஷரைசேஷன், ஸ்டேர்கேஸ் ப்ரெஷரைசேஷன்னு சொல்கிறாங்க. லாபி ப்ரெஷரைசேஷன், ஸ்டேர்கேஸ் ப்ரெஷரைசேஷன் என்னாச்சுன்னா, இந்த ஃபயர் ஆனப்போ எல்லாரும் எங்கே ஓடுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, லாபி வழியாக ஸ்டேர்கேஸை நோக்கி தான் ஓடுவாங்க. லிஃப்ட்டிலலாம் போக மாட்டாங்க. ஏன்னா திடீர்னு பவர் சப்ளை கட் ஆகிடுச்சுன்னா லிஃப்ட்டில் மாட்டிப்பாங்க. அப்போ அதுக்கு தான் ஒரு பில்டிங்கில் வந்து பெரிய பில்டிங்க்கு வந்து 2 ஃபயர் எக்ஸிட் வச்சுருக்கணுன்னுவாங்க. லெஃப்ட்டில் ஒரு எக்ஸிட், ரைட்டில் ஒரு எக்ஸிட் வச்சுருப்பாங்க. ஸோ இப்போ அந்த பக்கம் ஓடும்போது ஒரு பல பேர் சேர்ந்து கும்பலாக ஓடும்போது ஃபயரில் எதனா புகைலாம் வந்திருக்கு அப்படின்னா உங்களுக்கு சுவாசிக்கிறதுக்கு அது ஏதுவாக இருக்காது. அப்போ அந்த புகையை உறிஞ்சிக்கிட்டு நீங்கள் எல்லாம் சுவாசிக்கிறதுக்கான ஒரு ஃப்ரெஷ் ஏர் வென்டிலேஷனை ப்ரொவைட் பண்ணுற அந்த சிஸ்டத்தோட கேல்குலேஷன் பேர் தான் லாபி ப்ரெஷரைசேஷன் அண்ட் ஸ்டேர்கேஸ் ப்ரெஷரைசேஷன்னு சொல்லுவாங்க. அதை வந்து இங்கே பண்ணுவாங்க. அடுத்து கார் பார்க் ப்ரெஷரைசேஷன் இருக்குது. இந்த கார் பார்க் ப்ரெஷரைசேஷன் என்னென்னா, அண்டர் கிரவுண்டில் கார் பார்க் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 10 கார் வந்து திடீர்னு வந்து கிளம்புதுன்னு வச்சுப்போம். ஸ்மோக்கில் வந்து எல்லோரும் வந்து இந்த ட்ரிஃப்ட் ஒர்க் பண்ணும்போது ஸ்மோக் நிறையாச்சுன்னா சுவாசிக்கிறதுக்கு அன்கம்ஃபர்டபுள் ஆயிரும். அதாவது ஒரு எக்ஸிட்டில் வந்து கார்பன் மோனாக்சைடு இருக்குது. அதாவது எக்யூப்மெண்ட்டோட எக்ஸிட்டில், வெஹிக்கிளோட எக்ஸிட்டில் என்ன இருக்குது, கார்பன் மோனாக்சைடு. இந்த கார்பன் மோனாக்சைடு அதிகமாக நீங்கள் சுவாசிச்சிங்கன்னா உங்களுக்கு சுவாச பாதையில் பிரச்சனை வரும், உயிரிழப்புக்கு கூட காரணமாக இருக்கும்.
நீங்கள் இந்த காதல் மன்னன் படத்தில் கூட பார்த்தீங்கன்னா அந்த ஹீரோயினோட அப்பா கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஷெட்டில் போயிட்டு காரெல்லாம் ரேஸ் பண்ணி விட்டுருவார். ரேஸ் பண்ணி விட்டோன்னா ஒரு அதுலேருந்து தான் சூசைட் அட்டம் டைப் பண்ணுவார், பார்த்துருக்கீங்களா? அந்த சீன் தான் இதுக்கு வந்து ஒரு கம்ஃபர்டபுளான சீனாக இருக்கும். சரியா? ஸோ இதை வந்து கார் பார்க் ப்ரெஷரைசேஷன் சொல்லுவாங்க. சில்டு வாட்டர் நம்ம பயன்படுத்தணும் இல்லையா? இப்போ இத்தனை எக்யூப்மெண்ட் கொடுத்தா அப்போ ஒவ்வொரு எக்யூப்மெண்ட்டுக்கும் வெளியில் கனெக்ட் ஆகக்கூடிய பைப்போட சைஸு ப்ளஸ் அதுக்கு எவ்வளோ ஃப்ளோ வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணுன்ற கேல்குலேஷன் இருக்கும். அடுத்து எக்ஸ்டர்னல் ஸ்டாட்டிக் ப்ரெஷர் கேல்குலேஷன். இந்த எக்ஸ்டர்னல் ஸ்டாட்டிக் ப்ரெஷர் கேல்குலேஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பம்புக்கு எப்படி பம்ப் ஹெட் கேல்குலேஷன் பண்ணுறோமோ அந்த மாதிரி ஒரு ஃபேனுக்கு அது எவ்வளோ ப்ரெஷரில் இருக்குது, எவ்வளோ ப்ரெஷர் ட்ராப் ஆகிருக்கு, ப்ரெஷர் லாஸ் ஆகிருக்கு, அதோடைய ஹெட் எவ்வளோ, இந்த மாதிரி ஒரு ஃபேனுக்கு கேல்குலேட் பண்ணுறது தான் நம்ம எக்ஸ்டர்னல் ஸ்டாட்டிக் ப்ரெஷர் இஎஸ்பி கேல்குலேஷன்னு நம்ம வந்து சொல்கிறோம். சரியா? ஸோ இப்போ இதில் இருக்கக்கூடிய எல்லா விஷயமே ஃப்ளூயிட் கூட ஒத்து போகக்கூடிய விஷயமா தான் இருக்கும். ஏன்னா அங்கே மீடியம் வந்து ஃப்ளூயிட், இங்கே வந்து மீடியம் வந்து ஏர். இவ்வளோ தான் வித்தியாசமே தவிர்த்து எக்யூப்மெண்ட்டும் அதை ஒத்தியே தான் இங்கேயும் இருக்கும். ஆனால் ஜஸ்ட் மீடியம் தான் வேறையாக இருக்கும். இதுதான் நம்ம வந்து ப்ரைமாக வந்து படிக்கக்கூடிய தியரி அண்ட் இது கேல்குலேஷன்ஸ். இப்போ இதை கோர்ஸ் படிக்கிறதுக்கு யார் சார் எலிஜிபிள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மினிமம் அவங்க டிப்ளமோ படிச்சிருக்கலாம், இல்லை பிஇ படிச்சிருக்கலாம், இல்லை எம்இ எம்டெக் வந்து படிச்சிருக்கலாம். ஏன் அப்படின்னு நம்ம சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா, யார் வேணாலும் படிக்கலாம் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. பட் இருந்தாலும் நாங்கள் எங்கள் எல்லா ட்ரைனிங் சொல்கிறோம், நாங்கள் இல்லை பொதுவாக எல்லாருமே ஒரு செக்மெண்ட் வச்சுருப்பாங்க. ஒரு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் படித்த பசங்க இதை படிக்கலாமான்னு கேட்டால் எஸ் படிக்கலாம். அவங்க சொந்தமாக கம்பெனி ஆரம்பிக்கிறாங்கன்னா அவங்க படிக்கலாம். ஓகேவா? ஏன்னா நீங்கள் ஒரு வேலைக்கு போகணுன்னா மினிமம் உங்களுக்கு அங்கே எலிஜிபிலிட்டி கேட்குறதே டிப்ளமோ பிஇ எம்இ இவங்க தான் கேட்பாங்க. ஏன் அவங்கள கேட்குறாங்கன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் காலேஜில் நான் சொன்ன இந்த 5 சப்ஜெக்ட் அங்கே படிச்சிருப்பீங்க, அதனால் உங்களை வந்து எடுக்க முடியும். உங்களுக்கும் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸுக்கும் முக்கியமான ஒரு டிஃப்ரென்ஸஸ் சொல்லணும்னா பொதுவாகவே நிறைய விஷயங்கள் சொல்லலாம். நீங்கள் பம்புன்னுவீங்க, அவங்க மோட்ருன்னுவாங்க. சரியா? அப்போ பம்புக்கும் மோட்டருக்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸை புரிய வைக்கிறதுக்கே ஒரு டைம் ஆயிடும். இன்ஜினியரிங்கில் நம்ம இதை தான் படிக்கிறோன்றதுனால தான் நீங்கள் எலிஜிபிளாக இருக்கீங்களே தவிர்த்து மற்றபடி யார் வேணாலும் படிக்கலாம். ஈவன் தோ எந்த ஒரு சிச்சுவேஷனில் 10th படித்தவங்க கூட படிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஓகேவா? ஏன்னா கடைசியாக இதில் விளிம்பு நிலையில் வேலை செய்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா டெக்னீஷியன் தான் வேலை செய்கிறாங்க. பட் இந்த கோர்ஸ் வந்து டிசைன் அண்ட் என்ஜினியர் கோர்ஸ்ன்றனால அவங்க படிச்சுட்டு அது வந்து அவங்க அங்கே பயன்படுத்துவாங்களான்றது டவுட்டு. ஏன்னா அவங்க இன்ஜினியர் சொல்கிறது தான் அங்கே செய்யணும், அந்த ஒரு காரணம் தான். சரியா? அதனால டிப்ளமோ இல்லை பிஇ இல்லை எம்இ இந்த மூணுத்தில் யார் படிச்சிருந்தாலும் இந்த கோர்சஸ் வந்து படிக்கிறதுக்கு அவங்க வந்து ஒரு எலிஜிபிள் தான். இந்த டிபார்ட்மெண்ட் தானா அந்த டிபார்ட்மெண்ட் தானா அப்படிலாம் கிடையாது. எந்த டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் படிக்கலாம். அதில் மெக்கானிக்கல் எலக்ட்ரிக்கலாக இருந்தால் டாப் மோஸ்ட் அத்தாரிட்டி அவங்க கொடுக்குறாங்க. ஏன் டாப் மோஸ்ட் அத்தாரிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அந்த சப்ஜெக்ட்லாம் ரிலவெண்ட்டாகவே படிச்சிருப்பாங்க. மீதி எல்லாருமே ஃபஸ்ட் இயரில் பேசிக்காக நீங்கள் படிக்கிறது தான். இப்போ பிஇயில் பார்த்தீங்கன்னா பேசிக்ஸ் ஆஃப் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்னு ஃபஸ்ட் இயரில் ஒரு சப்ஜெக்ட் இருக்கும். அதிலே மெக்கானிக்கலுக்கு தேவையான எல்லா எக்யூப்மெண்ட்டை பற்றி சிம்பிளாக அவங்க படிச்சிருப்பாங்க. என்ஜினியரிங் கிராஃபிக்ஸ் காலேஜில் வந்து ஃபஸ்ட் இயரில் வருது. ஸோ அந்த இன்ஜினியரிங் கிராஃபிக்ஸை பேஸ் பண்ணி தான் இங்கே ட்ராயிங்ஸில் நம்ம வந்து ஃப்ளோர் பிளான்ஸ் எல்லாமே நம்ம கிரியேட் பண்ணுறோம், செக்ஷனல் வியூஸ் எல்லாமே பில்ட் பண்ணுறோம். சரியா? அதனால் எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா இது. ஐடிஐலையும் இருக்குது. ஐடிஐயில் வந்து ஆர்என்டிசியில் ரெஃப்ரிஜரேஷன் அண்ட் ஏர் கண்டிஷனிங் இல்லை ஏசி டெக்னீஷியன் படிச்சிருப்பாங்க. அவங்க வந்து இதை படிக்கிறதா இருந்தால் படிக்கலாம். அடுத்து இந்த ஹெச்விஏசி நான் வந்து படித்தா எனக்கு என்னென்ன மாதிரியான ஜாப் ரோல்ஸ்லாம் கிடைக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஹெச்விஏசியோட டிசைன் இன்ஜினியர் பொசிஷன் வந்து கிடைக்கும். ஏன்னா அது நம்ம படிக்கிறது டிசைன். ஒன்ஸ் இந்த டிசைனில் நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கிறனால நீங்கள் நினச்சா சைட் இன்ஜினியராகவும் ஆகலாம். சைட் இன்ஜினியரோட ரோல் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஷாப் டிராயிங் கொடுப்போம், அதாவது ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு உகந்த டிராயிங்கு. அந்த டிராயிங்கில் படி சைட்டில் எக்ஸிக்யூட் பண்ணுறது சைட் இன்ஜினியரோட ப்ரையர் ரோலு. இதில் அவர் என்ன பண்ணுவாருன்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு கீழே இருக்கக்கூடிய சைட் சூப்பர்வைசர் டிப்ளமோ படித்தவங்களா இருக்கலாம், இல்லை ஐடிஐ படித்தவங்களா இருக்கலாம். அவருக்கு கீழே ஃபோர்மேன் இருப்பாங்க. அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா டெக்னீஷியன், அதாவது அந்த வேலை செய்கிறாங்க இல்லையா, அவங்க வந்து இருப்பாங்க. ஸோ இப்போ இவங்க எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா வேலை வாங்கி அந்த ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு தேவையான மெட்டீரியலை வந்து ஸ்டோர்லேருந்து எடுத்து கொடுத்து இன்ஸ்டாலேஷன் முடித்தோடனே QAQC இன்ஜினியரை வர வச்சு சைட் இன்ஸ்பெக்ட் பண்ணி அந்த அப்ரூவல் வாங்குற வரைக்கும் அந்த சைட் இன்ஜினியரோட ஒர்க்கில் இருக்கும். எல்லாத்துக்கும் தனித்தனியாக இருப்பாங்க. ஹெச்விஏசிக்கு தனி இன்ஜினியர், ப்ளம்பிங்க்கு தனி இன்ஜினியர், ஃபயர் ஃபைட்டிங்க்கு தனி இன்ஜினியர், எலக்ட்ரிக்கலுக்கு தனி இன்ஜினியர், எம்இபி இன்ஜினியர்னு ஒருத்தர் காமனாக இருப்பார். ஸோ பெரிய கம்பெனியாக இருந்துச்சுன்னா இப்படி இருப்பாங்க. குட்டி கம்பெனி மைக்ரோ கம்பெனியாக இருந்துச்சுன்னா ஒரே இன்ஜினியர் எல்லாம் பார்த்துக்கிற மாதிரி தான் இருக்கும். சரியா? ஸோ அடுத்து சைட் சூப்பர்வைசர். மோஸ்ட்லி டிப்ளமோ படித்தவங்களும் பிஇ படித்தவங்களும் இப்போ ஒன்றா தான் வேலை செய்கிறாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த சைட் சூப்பர்வைசர் என்ஜினியருக்கு கீழே இருக்கக்கூடிய பொசிஷன் வந்து சைட் சூப்பர்வைஸ் வந்து பண்ணுறது. இவங்க வந்து அந்த என்ஜினியருக்கு கீழே இருக்கக்கூடிய எல்லா ஹைரார்கி பீப்புளையும் இவங்க வந்து மெயின்டைன் பண்ணிப்பாங்க. அடுத்து ப்ரொக்யூர்மெண்ட் இன்ஜினியரிங்.
ப்ரொக்யூர்மெண்ட் இன்ஜினியர்னா யார் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நம்ம டிசைனில் கொடுத்துருக்கோம் இல்லையா, அந்த மெட்டீரியலை அதுக்கு தேவையான இன்ஜினியரிங் டெக் ஸ்பெசிஃபிகேஷன் கூட அனலைஸ் பண்ணி வெளியிலேருந்து ஒரு பர்ச்சேஸ் பண்ணி நம்மளுக்கு ப்ரொக்யூர் பண்ணி கொடுக்குறாங்க இல்லையா, அவங்கள தான் ப்ரொக்யூர்மெண்ட் இன்ஜினியர்னு சொல்லுவாங்க. அடுத்து குவான்டிட்டி சர்வேயர். நம்ம டிராயிங்கில் என்னென்ன மெட்டீரியல் எவ்வளோ குவான்டிட்டி பயன்படுத்தியிருக்குன்ற சர்வே எடுக்கிறது இந்த குவான்டிட்டி சர்வேயரோட ஒர்க்கு. அந்த டாஸ்க்லேயும் நீங்கள் ஒர்க் பண்ணுறதா இருந்தால் ஒர்க் பண்ணலாம். அடுத்து QAQC, அதாவது குவாலிட்டி அப்ரூவல் அண்ட் குவாலிட்டி கண்ட்ரோலுக்கான ஒரு இன்ஸ்பெக்ஷன்லாம் அவங்க தான் பண்ணுவாங்க. ஒரு மெட்டீரியல் நீங்கள் வந்து இதை தான் பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்கன்னா ஒரு டிரான்ஸ்மெட்டல் டாக்குமெண்ட்டில் உங்களுடைய கேட்லாக்கை ப்ரொவைட் பண்ணி கொடுப்பீங்க. உங்களுடைய ப்ராஜெக்ட் தேவைக்கும் அதுக்கும் தேவையான விஷயங்களை கன்சிடர் பண்ணி அவங்க அப்ரூவல் கொடுப்பாங்க. இவங்க அப்ரூவல் கொடுத்தா தான் எல்லாமே இயங்கும். டிசைன்லாம் இருக்கட்டும், இல்லைனா சைட்டோட ஒர்க்காக இருக்கட்டும். ஸோ அந்த குவாலிட்டி வந்ததுக்கப்புறம் மெட்டீரியலை இன்ஸ்பெக்ட் பண்ணி பார்க்குறது, அதுக்கப்புறம் சைட்டில் இன்ஸ்டாலேஷன் பண்ணோன்னே இன்ஸ்பெக்ட் பண்ணி பார்க்குறது, இந்த எல்லா ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டியும் இந்த QAQC இன்ஜினியர்ஸ் வந்து பார்த்துப்பாங்க. ஓகேவா? ஏன் எங்ககிட்ட படிக்கிறதுனால உங்களுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன். எங்ககிட்ட நீங்கள் படிக்கணுன்ற இன்டென்ஷன்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, கம்ஃபர்ட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் படிக்கலாம். இல்லை வெளியில் எங்கே வேணாலும் படிங்க. நான் கட்டாயம் படிங்கன்றது தான் நான் சொல்கிறேன். ஸோ அதில் எங்ககிட்ட படிக்கணும், நாங்கள் எந்தெந்த விதத்திலலாம் சிறந்து விளங்கியிருக்கோம் அப்படின்னு நீங்கள் சொன்னோம்னா, நாங்கள் வந்து ஒரு லைவ் ப்ராஜெக்ட் கம்பெனி. என்றைக்குமே ஒரு நம்ம வேலை செய்கிறோம் அப்படின்னா, அந்த வேலையை சார்ந்தவங்க கிட்ட இந்த தொழிலை கற்றுக்கும் போது அதில் வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு பானை செய்வது எப்படி நீங்கள் ஒரு புக்கில் இருக்கிறத பார்த்துட்டு நீங்கள் பண்ணுறதுக்கும், பானை செய்கிற குயவர்கிட்ட போய் உட்காந்துட்டு கற்றுக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது இல்லையா? அதே விஷயந்தான் இங்கேயும். குக்கிங்லாம் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் புக்கில் இருக்கப்படி பண்ணிங்கன்னா ஒரு சில டைம் கரெக்டாக வரும், ஒரு சில டைம் வராது. இதே நீங்கள் ஒரு செஃப் கிட்ட கற்றுக்கும் போது அவங்க உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க இல்லையா? ஏன்னா அவங்களோட யூஷுவல் ஒர்க்கே அதுதான். எங்களோட யூஷுவல் ஒர்க்கே MEP ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறது தான். ஸோ அந்த ப்ராஜெக்ட்ஸ் நாங்கள் பண்ணுறதுனால உங்களுக்கு ரியல் டைமில் சொல்லித்தரனால எங்கள் எக்ஸ்பீரியன்ஸில் இந்த இன்சிடென்ட்டு இப்போ இந்த பர்டிகுலர் பொசிஷனுக்கு நடந்திருக்கு அப்படின்னா, அது நாங்கள் எப்படி அங்கேருந்து ரெக்கவர் ஆகி வந்தோம் அப்படின்னு உங்ககிட்ட அந்த ஒரு கிளாஸ்லேயுமே அந்த பர்டிகுலர் டாப்பிக்கில் நாங்கள் ஷேர் பண்ணிக்கிறதுனால, எதிர்காலத்தில் உங்களுக்கு தேவைப்படக்கூடிய அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஆனது ஈஸியாக வந்து உங்களுக்கு இதில் கிடைக்குது. அதுக்காக மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா, இந்த லைவ் ப்ராஜெக்ட் கம்பெனி வந்து ஒரு ஒன் ஆஃப் தி ப்ரைம் ஆப்ஜெக்டாக நம்ம வந்து பார்க்கணும். அடுத்து எங்கள் கம்பெனி வந்து ISO 9001 to 2008 சர்டிஃபைட் கம்பெனி. அது ஒரு ஒன் ஆஃப் தி ரீசன் தான். 5 வருஷமாக தொடர்ச்சியாக அவார்ட் வினிங் அகாடமியாக இருக்குது. அதுக்கப்புறம் ISRE, நான் சொன்னேன் இல்லையா, இந்தியன் சொசைட்டி ஆஃப் ஹீட்டிங் அண்ட் ரெஃப்ரிஜரேஷன் அண்ட் ஏர் கண்டிஷனிங், அதில் வந்து நாங்கள் மெம்பராகவும் இருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, ப்ரொஃபஷனல் கோர்ஸ் மஸ்ட் பி லேர்ன் ஃப்ரம் த இண்டஸ்ட்ரியல் எக்ஸ்பர்ட். எந்த ஒரு ப்ரொஃபஷனல் கோர்ஸுமே இண்டஸ்ட்ரி எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கற்றுக்கும் போது தான் உண்மையாலே அந்த ப்ராஜெக்டில் என்ன வரும், அதாவது அந்த சப்ஜெக்டில் என்ன ஸ்டார்ட் ஆகும் என்ன எண்ட் ஆகுன்ற ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் அந்த விஷயத்தை போட்டிருக்காங்க. அப் டு டேட் இண்டஸ்ட்ரி அப்டேட் அண்ட் நியூ டெக்னாலஜிஸ் வில் பி கெட்டிங் அஸ். இன்றைக்கி சைட்டில் ஏதாவது புதுசாக ஒரு டெக்னாலஜி வந்திருக்குன்னா அந்த டெக்னாலஜி எங்களை மாதிரி பீப்புளுக்கு உடனே அப்டேட் ஆகும். ஏன்னா அந்த டெக்னாலஜி நாங்கள் பயன்படுத்தினா தான் சைட்டுக்கு அது போகும். அதனால் அந்த ஒரு விஷயங்களை ஈஸியாக உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். ஒரு அஃபோர்டபுள் ஃபீஸ் அண்ட் ஆஃபர்ஸ். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, HVACயில் யூஸ்வலாக இந்த மந்த் வந்து 35% ஆஃபர் கொடுத்துருக்கோம். இந்த வெபினாரோட கடைசியில் ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது. ஸோ அதை பார்க்கும்போது இன்னமும் அது இந்த வெபினார் பார்ட்டிசிபெண்ட்ஸ்க்கு மட்டும்தான் அந்த ஆஃபர் இருக்குது. ஸோ அது வந்து உங்களுக்கு ஒரு மேஜராக இருக்கும். அதாவது ஒரு லைவ் ப்ராஜெக்ட் கம்பெனி வித் இண்டஸ்ட்ரியல் எக்ஸ்பர்ட்ஸ்க்கு இவ்வளோ டிஸ்கவுண்ட்ஸ் வந்து எந்த கம்பெனிலையும் ப்ரொவைட் பண்ண மாட்டாங்க. ஒரு நிமிஷம், பவர் கட் ஆகிடுச்சு. எல்லாருக்கும் கேட்குது ஆக்சுவலாக? பவர் கட் ஆகிடுச்சு. இப்போ மறுபடியும் எனக்கு வேறு ஒரு ஆல்டர்னேட் பவர் ரெடி பண்ணிவிட்டேன். ஒவ்வொருத்தராக ஜாயின் பண்ணிட்டோம் மறுபடியும். ஜஸ்ட் 2 minutes.
அகெயின் எல்லாம் ஜாயின் பண்ணிட்டீங்க. இன்னும் ஒருத்தர் மிஸ் ஆயிட்டாரு. ஆக்சுவலாக 6 பேர் இருந்தாங்க. அடுத்து அஃபோர்டபுள் ஃபீஸ் அண்ட் ஆஃபர்ஸ். ஸோ எல்லாருக்கும் ஸ்க்ரீன் விசிபிள் ஆகுது இல்லையா? ஸ்க்ரீன் ஷேர் பண்ணியிருக்கிறது தெரியுது இல்லையா? தெரியுதுன்னா எஸ்ன்னு மட்டும் கொஞ்சம் டைப் பண்ணுங்கள். ஏன்னா பவர் கட் ஆகிட்டு திருப்பி லாகின் பண்ணவங்களுக்கு ஒரு சிலருக்கு வந்து விசிபிள் ஆகாது. ஓகே, இவர் உங்கள் தாத்ரீஸ்வரன் எஸ் சொல்லிருக்காரு. சரவணன் உங்களுக்கு கேட்குதா? ஆடியோ அண்ட் ஸ்க்ரீன் ஷேரிங். ஆல் ரைட், ஓகே, தேங்க்யூ. ஸோ லாஸ்ட் பட் நாட் லீஸ்ட் 100% இண்டஸ்ட்ரி ஓரியன்ட் சிலபஸ். இண்டஸ்ட்ரி ஓரியன்ட் சிலபஸ்னால் இந்த இண்டஸ்ட்ரிக்கு என்ன வேணும் வேணான்ற ஒரு ஸ்டார்ட் டு எண்டு வரைக்கும் அவங்களுக்கு எல்லாமே கம்ப்ளீட்டடாக உங்களோட சிலபஸில் இருக்கும். 21 மாடியூல்ஸில் வித் ட்ராயிங்கோட. ஒரு ஒன்ஸ் வந்து நீங்கள் கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா நீங்கள் எப்படி இருப்பீங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆர்கிடெக்ட் ட்ராயிங், ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங் உங்ககிட்ட கொடுத்தாங்கன்னா நீங்கள் யாருடைய ஹெல்ப்பும் இல்லாமல் இண்டிவிஜுவலாக டிசைன் பண்ணுவீங்க, ஷாப் ட்ராயிங் பண்ணுவீங்க, கேல்குலேஷன் பண்ணுவீங்க, அதுக்கப்புறம் பில் ஆஃப் குவான்டிட்டி எடுத்து கொடுப்பீங்க. இது வரைக்கும் தான் நீங்கள் பியூராக ரெடியாக இருந்திருப்பீங்க. ஸோ அதுதான் இண்டஸ்ட்ரியல் சப்ஜெக்ட் அப்படி சிலபஸ்னு சொல்கிறாங்க. பொதுவாக வந்து சேலரி ஸ்ட்ரக்சர்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, பேஸ்ட் ஆன் எக்ஸ்பீரியன்ஸ்னு வச்சுப்போமே. ஒரு ஃப்ரெஷரை பொறுத்த வரைக்கும் மினிமம் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கல்ஃபை பொறுத்த வரைக்கும் ஒரு 40,000 டு 65,000 இல்லை 70,000 வந்து மினிமம் இருக்கும். நான் சொல்கிறது ஃப்ரெஷருக்கு. எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்க்கு நான் சொல்லலை. எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் பேஸ்ட் ஆன் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ், உங்களோட எக்ஸிஸ்டிங் சேலரி, நீங்கள் போகக்கூடிய அந்த ப்ராஜெக்டோடைய சைஸஸ், அப்புறம் வந்து பொசிஷன்ஸ், இதை வச்சு தான் இருக்குது. ஓகேவா? ஸோ வந்து கல்ஃபில் வந்து ஏன் வந்து அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுறோன்னா, கல்ஃபில் எக்கச்சக்க டிமாண்ட் இருக்கிறனால கல்ஃபில் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறோம். பட் நம்மளோட பொருளாதாரத்தை கம்பேர் பண்ணும்போது இங்கே 10 டு 15க்குள்ளே உங்களுக்கு சம்பளம் கிடைக்குதுன்னா, அங்கே ஒரு 40 டு 70க்குள்ளே கிடைக்கும்போது நம்ம பீப்புளுக்கு அது வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிறனால அந்த ஒரு விஷயத்த மென்ஷன் பண்ணுறாங்க. சரியா? இப்போ நான் கடைசியாக உங்களுக்கு சொன்ன அந்த ஒரு விஷயம் இதுதான். யூஷுவலாக இருக்கக்கூடிய ஆஃபருக்கும் இப்போ இந்த வெபினார் அட்டன் பண்ணுறவங்களுக்கு என்ன அப்படின்ட்டுன்னு, இதில் வந்து நம்ம 2 சப்ஜெக்ட் நீங்கள் வந்து படிப்பீங்க HVAC படிக்கும்போது. ஒன்று வந்து HVAC சிஸ்டம் டிசைன், இன்னொன்று வந்து ஆட்டோகேடோட 2D அண்ட் ஐசோமெட்ரிக். HVACயோட யூஷுவல் ஃபீஸ் வந்து 23,000 வரும். ஆட்டோகேட் வந்து பார்த்தீங்கன்னா 3,000 வரும். டோட்டலாக 26,000ன்றது ஆக்சுவல் ஃபீஸு. யூஷுவலாக இப்போ இந்த மந்த் என்ன ஆஃபர் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரொக்க பணமாக ஒரே பணமாக கட்டுறீங்கன்னா 35% ஸ்பாட் கேஷ் ஆஃபர் இருக்குது. அப்போ 26,000க்கு பதில் நீங்கள் எவ்வளோ பே பண்ணுவீங்கன்னா 16,900 தான் பே பண்ணுவீங்க, சிங்கிள் ஷாட் பேமெண்ட்டாக பண்ணுறதுனால. இல்லை நான் டியூவில் 2ஆக பிரித்து கட்டுறேன் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு வந்து இந்த 35%க்கு பதில் 30% ஆஃபர் கொடுப்பாங்க. அப்போ 26,000 பதில் 18,200 தான் நீங்கள் பே பண்ணுவீங்க. சரியா? ஆனால் இந்த வெபினார் அட்டன் பண்ணிருக்காங்களே, ஏன்னா நீங்கள் 1 மணி நேரம் எனக்காக உங்களோட நேரத்தை செலவிட்டிருக்கீங்க. இதை மைண்டில் வச்சுக்கிட்டு இந்த பீப்புளுக்கு மட்டும் வெபினாருடைய ஆஃபரில் வந்து இந்த கோர்ஸ் ஃபீஸை 26,000 அப்படியே பாதிக்கு பாதி 50%. யூஸ்வலாக இப்போ எங்கள் கம்பெனியில் 50% யாருக்கு இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, மெக்கானிக்கல் பேக்கேஜ் இல்லை எலக்ட்ரிக்கல் பேக்கேஜ் ஃபுல் செட் படிப்பாங்களே, HVAC, ப்ளம்பிங், ஃபயர் ஃபைட்டிங், கேடு, அவங்களுக்கு மட்டும்தான் 50% ஆஃபர் இருக்கும். இந்த வெபினார் அட்டெண்டிங் பீப்புளுக்காக மட்டும் 50% ஆஃபர் வந்து இருக்குது. இந்த வெபினார் பீப்புளுக்கும் ப்ளஸ் வெபினார்லேருந்து ரெஃபரன்ஸ் கூட்டிகிட்டு வரவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்கும். இந்த வெபினாரில் பார்ட்டிசிபேட் பண்ணாத எல்லாருக்குமே ஸ்டாண்டர்ட் ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் தான். உங்களுக்கு வேணும்னா டவுட்டாக இருந்ததுன்னா உங்களுக்கு எந்த வாட்ஸ்அப்லேருந்து மெசேஜ் வந்துச்சோ அதில் சும்மா HVAC கோர்ஸ்னு அடிச்சு பாருங்கள். உங்களுக்கு HVACயோட ஃபீஸ் ஸ்ட்ரக்சரோட வந்துடும், வித் டேட்டோட உங்களுக்கு போட்டு வந்துடும். இதே ப்ளம்பிங் கோர்ஸ் படிக்கணும், ப்ளம்பிங் ஸ்பேஸ் கோர்ஸ் கொடுத்து நீங்கள் அடிச்சு பாருங்கள், உடனே உங்களுக்கு வந்துடும். ஃபுல்லி ஆட்டோமேஷனில் தான் வந்திருக்கும். ஏன்னா உங்களுக்கு வெபினார் ரிக்வஸ்ட்மே நீங்கள் அனுப்பிச்ச உடனே ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் டேட் டைம்லாம் போட்டு ஒரு ஹியூமனால் அனுப்ப முடியாது. அது ஃபுல்லாக ஆட்டோமேஷன் தான். ஸோ இங்கே ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் அவங்களுக்கு இந்த ஆஃபர் இருக்கு இல்லையா, யூஷுவல் ஆஃபர்னு அதை போட்டு தான் வந்திருக்கும். நீங்கள் இதையும் பார்த்துட்டு அதில் HVAC கோர்ஸ்னு நீங்கள் அடித்து செக்கும் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் பார்க்கலாம். இதில் வந்து 50% ஆஃபர்னா 13,000. இதே இல்லை நான் பிரித்து கட்டுறேன், டியூவில் கட்டுறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு 40% ஆஃபர், லைக் 15,600 வரும். இந்த கோர்ஸோடைய டியூரேஷன் பார்த்தீங்கன்னா 1.5 மாதம் வரும். HVACக்கு 1 மந்த் வரும், ஆட்டோகேடுக்கு 15 கிளாஸஸ் வரும் டோட்டலாக. சரியா? ஸோ டோட்டலாக 1.5 மந்த் வந்து உங்களுக்கு வரும்.
ஸோ அதை தான் வந்து இங்கே வந்து நம்ம வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறது. இப்போ எங்களோட கான்டாக்டர்ஸ், என்னுடைய ஃபோன் நம்பர் இது தான். நீங்கள் ஆல்ரெடி உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வந்திருக்கும். எங்களோட இமெயில் ஐடி, ஆல்ரெடி வெப்சைட்டோட டீட்டெயில்ஸும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு பிரான்ச் வந்து அண்ணா நகர் அண்ட் மணலி 2 இடத்துல இருக்குது. அந்த 2 விஷயத்தை பற்றி தான் இங்கே கொடுத்துருக்கு. ஸோ இப்போ நான் வெபினாருக்கான கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன்ஸை கண்டக்ட் பண்ணிட்டேன். இப்போ ஆஸ் ஐ ப்ராமிஸ் நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து டிஸ்கஷன் ஹவர்ஸ் வந்து நான் தரேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ இப்போ அந்த டிஸ்கஷன் ஹவர்ஸ் வந்து இப்போ பார்க்கலாம். எல்லாரையும் நான் அன்மியூட் பண்ணுறேன். ஒருத்தராக நீங்கள் பேசுங்க. இன்னொருத்தர் வந்து மைக் ஆஃப் பண்ணிங்க. ஏன்னா பேக்ரவுண்டில் உங்களுக்கு நாய்ஸ் கேட்குறது டிஸ்டர்பன்ஸாக இருக்காங்கன்னா, உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா இப்போ கேளுங்க. இதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். என் சைட்லேருந்து நான் அன்மியூட் பண்ணிட்டேன். உங்கள் சைடில் இருக்கக்கூடிய மியூட்டை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு நீங்கள் பேசலாம். யாருக்காவது டவுட் இருந்ததுன்னா நீங்கள் சொல்லுங்கள். பாவம் ஒரு 6 பேர் ஜாயின் பண்ணியிருந்தாங்க. மீதி 4 பேர் அப்படியே போயிட்டாங்க. இந்த வெபினார் வந்து ரெக்கார்ட் தான் இருக்கும். ஸோ அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லிங்க்ஸ் வந்து நாங்கள் ப்ரொவைட் பண்ணுவோம். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? சரவணன் அண்ட் தாத்ரி சூரன். ஆன்லைன் இருக்கு, ஆஃப்லைன் இருக்குமா? 2மே இருக்கு. புரியல. இல்ல நான் கிளாஸ் ரூம் ஃபீஸ் தான் இப்ப உங்களுக்கு சொன்னேன் நானு. நீங்க ஆன்லைன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கும். பிகாஸ் வந்து ஆஃப்லைன்ல வந்து நீங்க ஒரு 2, 3 பேரா சேர்ந்து படிக்கிறதுக்கு ஒரு சான்சஸ் இருக்கு. பட் ஆன்லைன்ல இப்ப நீங்க வந்து பேட்சா ஜாயின் பண்றதுக்கும், தனியா ஜாயின் பண்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஆனா எதுவா இருந்தாலும் ஒன் டு ஒன் இப்ப நம்ம எப்படி லைவா இன்டராக்ட் பண்ணிட்டு இருக்கோமோ, அதே மாரி தான் அந்த கிளாஸஸும் இருக்குமே தவிர்த்து, எந்த ஒரு டிஃபரன்ஸஸும் உங்களால ஃபீல் பண்ண முடியாது ஆஃப்லைனுக்கும், ஆன்லைனுக்கும். சரியா? ஏன்னா நெறைய பேர் வந்து அதர் கண்ட்ரீஸ்ல இருக்காங்க. அவங்களுக்கும் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ, இப்ப அவங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா, ஒன் டு ஒன் செஷன் தான் போயிட்டு இருக்கு. சரியா? வேற ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருக்கா? ஆ, உங்களுக்கு வேற ஏதாவது டவுட் இருக்கா சரவணன்?